ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபகதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चाता दिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. எல்லாருமே हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्ण. हरे कृष्ण माता जी. हरे कृष्णा माता जी. हरे कृष्णा. சோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா? சோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா 7th சாப்டரோட கண்டினியூவேஷன் தான் இன்னைக்கு சாப்டர் 9th சாப்டர். இன்னைக்கு சாப்டரோட ஹெட்டிங் என்ன? ரகசிய உறவு. மிக ரகசியமான அறிவு. மிக ரகசியமான அறிவுன்னு, மிக ரகசியமான அறிவுன்னு சொல்லிட்டு இப்போ உங்க எல்லார் வீட்லயும் பகவத்கீதா இருக்கு, கரெக்டா? இருக்கா இல்லையா? இருக்கு மாதாஜி, இருக்கு. அப்போ உங்க எல்லார் வீட்லயும் இருக்கு. இப்போ யாராவது வந்து நம்மளுக்கு 300 ரூபாய் கொடுத்தா ஒரு புக் வாங்கலாம். அப்போ இதுல என்ன பெரிய சீக்ரெட்? ரகசியமான சீக்ரெட், ரைட்? மிக ரகசியம். குய்யதமம், குய்யம், குய்யதரம், குய்யதமம், மோஸ்ட் கான்பிடென்ஷியல், சூப்பர்லேட்டிவ் டிகிரி, ரைட்? அப்ப ரொம்ப அது ரகசியமானதுன்ற லெவலுக்கு என்ன இதுல ரகசியம் இருக்கு? எல்லார்கிட்டயும் புக் இருக்கு. இதுல தன்னுணர்வு பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாசிக்க நம்ம யாரு இருந்திருக்கோம். சோ நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்ல. அப்போ வந்து ஓப்பனா தானே இருக்கு, எல்லாருக்குமே படிக்க முடியும்னா அப்போ ஓப்பனா தானே இருக்கு. அப்போ எப்படி சீக்ரெட், ரகசியம்ல எப்படி வரும்? ரகசியம்ன்றது வந்து தனித்தனியுடைய ஜீவாத்மாவுடைய ஒரு புரிதல்ல இருக்கு மாதாஜி. அது வந்து ஒரு குரு மூலமா வந்து ஒரு குரு வந்து அதை பத்தி தெரிஞ்சு சொல்றதுன்றது இருக்கு இல்லீங்களா? வெரி நைஸ். சோ பேசிக்கலி இட்ஸ் அன் ஓப்பன் சீக்ரெட் அப்படின்வாங்க. ஓப்பன் சீக்ரெட்னா நமக்கு புரியாது. என்னடா இது ஓப்பன் சீக்ரெட்னா, அது வந்து அவங்களுக்கு புரிதலுக்கு ஏத்த பாத்தி பகவத்கீதா ரிலேட் ஆகும். இப்போ வந்து ஒரு குழந்தையோட நம்ம பேசுறச்சே எப்படி பேசுவோம்? நம்ம பிஹெச்டி படிச்சிருந்தா கூட ஒரு குழந்தை கிட்ட பேசுறச்சே என்ன பண்ணுவோம்? ரைட், அந்த பாவம். அதே மாதிரி கிருஷ்ணரும் வந்து பகவத்கீதால யாருக்கு எந்த பாவமோ அந்த மாதிரி பேசுவாராம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு மிருகம் கிட்ட இருக்கச்சே என்ன பண்ணுவோம்? ஒதுங்கி நிற்போம், கரெக்டா? இதுவே ஒரு குழந்தை கிட்ட குழந்தை பாவத்துல எடுப்போம். இப்போ வந்து ரொம்ப பிலாசபி தெரிஞ்சு ரொம்ப அப்படி இருந்தா நம்மளும் அதே மாதிரி பேசுவோம். ரொம்ப யாராவது திமிர்ல அகங்காரத்துல காட்டிக்கிட்டா நம்ம கொஞ்சம் ஓகே அப்படின்னு கொஞ்சம் விட்டுருவோம், ரைட்? அதே மாதிரி பகவத்கீதாவும் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி இது ஒரு புத்தகம் இல்லை. இது வந்து சாங் ஆஃப் காட். அதாவது கிருஷ்ணாக்கும் பகவத்கீதாக்கும் டிஃபரன்ஸ் இல்லை. அதனால கிருஷ்ணர் வந்து நம்ம பாவம் என்னவோ அதே மாதிரி ரெசிப்ரிகேட் பண்ணுவாருன்றத நம்ம தெரியும். இது வந்து நம்ம நம்ப மாட்டோம், ஆனா இது வந்து நம்ம வந்து உணர ஆரம்பிக்கும், ரைட்? இது வந்து ஃபர்ஸ்ட் பிகினிங்ல எல்லாம் நம்மளுக்கு நடந்திருக்கும். ஆனா நம்ம என்ன நினைப்போம்? இது நம்மளது இல்ல, இது கோஇன்சிடென்டல் அப்படின்னு ஒன்னொன்னுக்கு நம்ம பிலோசாபிக்கல் ஆன்சர் கொடுக்க ஆரம்பிச்சோம். பாவம் ஸ்டேஜ்ல பண்ண இப்போ நான் சொல்ல இருக்கேன் இல்லையா, இப்போ நம்ம டக்குன்னு இருமணும்னா நம்ம என்ன நினைப்போம், ரைட்? நம்ம வந்து பொறை ஏறிச்சேன்னா என்ன யாரும் நினைக்கிறாங்க, அம்மா தான் நினைச்சிருப்பாங்க, இல்ல நம்ம குழந்தை நினைச்சிருப்போம், நம்ம மனைவி நினைச்சிருப்பாங்க, நம்ம கணவன். அப்புறமா நினைப்போம் அவங்க எல்லாம் நினைக்க மாட்டாங்கன்னு. சொல்லி முடிச்ச உடனே நம்மளுக்கு ஒரு கால் வரும் அவங்க கிட்ட இருந்து, கரெக்ட், நான் அப்பவே சொன்னேன் இல்ல அவங்கதான் நினைச்சாங்க அப்படின்னு. சோ நம்ம என்னன்னா எப்பவுமே அது இருக்கும். ஆனா அந்த கால் வந்தாதான் நம்ம வந்து நம்ம நினைக்கிறத நம்ம ஊர்ஜனை பண்ண முடியும், கன்ஃபார்ம்டா அப்படின்னு. அதே மாதிரி இங்க வந்து கிருஷ்ணர் வந்து நம்ம ரியலைசேஷன் வந்து
குரு மூலமா வரதால யூல் பி ஏபிள் டு எக்ஸ்பீரியன்ஸ் இட். அது எந்த லெவலுக்கு உன்னதமானது, எந்த லெவலுக்கு ரகசியமானது நம்மளுக்கு தெரிய வருது அப்படின்றது. இப்போ ராஜ வித்யா ராஜகுயம் அப்படின்றதா இது சூப்பர் சீக்ரெட். இது பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கு நம்ம வணக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். 7வது சாப்டரோட கண்டினியூவேஷன் தான் 9th சாப்டர். மத்தாஜி 7வது சாப்டரோட கண்டினியூஷன்றீங்களா? நடுவுல 8வது சாப்டர்னா, நடுவுல 8வது சாப்டர்ல 2 தான் இருக்கும். ஒண்ணு வந்து அந்த 7th சாப்டரோட எண்ட்ல டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்கும். ஆதி அதாவது எல்லாமே ஆதி ஆத்மிக, ஆதி தெய்வீக, ஆதி பௌதிக, ஆதி யக்னா, இதெல்லாம் என்னன்னு கேட்பாரு. அதுக்கெல்லாம் ஆன்சர்ஸ் சொல்லியிருப்பாங்க. ரேவதி மாதாஜி கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணதால நான் அதை மறுபடியும் டச் பண்ணல. இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்ல இருப்பாங்கன்னா, சதுர் ஸ்லோகா பாகவதம், அதாவது அது வந்து நம்மளோட 10th சாப்டர்ல வரும். சோ பேசிக்கலி இந்த சாப்டர், அதாவது இந்த ஹோல் சாப்டர், நான் வந்து 7th சாப்டர்ல இருந்து 12வது சாப்டர் வரைக்கும் பக்தியா தான் குறிக்க போகுது. சோ கரெக்டா சொல்லணும்னா 7 அப்புறம் 9th சாப்டர் தான் வந்திருக்கணும். டெக்னிக்கல் டேர்ம் யூஸ் பண்ணதால அவரு அர்ஜுனர் கிளாரிஃபை பண்ணிக்கிறாரு. அதான் இங்க இருக்கிற எல்லாமே கனெக்ட் ஆகுது, ரைட்? இப்போ வந்து இதுல 2 வந்து பக்தியில் கொஞ்சம் கொண்ட கனெக்ட் ஆகுது. சத்ததம் கிரீத், இது வந்து துக்காலயம் அசாஸ்வதம் நம்ம பார்த்தோம் இல்லையா, நம்ம என்ன சொல்றோம் அப்படின்றத. சோ எங்கேயாவது பிரச்சனை, மேல் உலகத்துல பிரச்சனை எதுவா இருந்தாலும், இல்ல யாருக்காவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னா, நம்ம இங்க வந்து சண்டை போட்டாங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்புற மாதிரி, எந்த உலகத்திலயும் ஸ்வர்க்கத்துல பிரச்சனைனாலும் சரி, நம்ம வைகுண்டத்துல பிரச்சனை ஆனாலும் சரி, ஜெயிலுக்கு அனுப்புற மாதிரி அனுப்புற ஒரு இடம் வந்து நம்மளோட இந்த பூமி தான் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ பகவத்கீதா வந்து என்ன அப்படின்னா, இதுதான் ராஜவித்யா. இது ரொம்ப சீக்ரெட் ஆனதுன்றது 1 to 9 வெர்சஸ்ல சொல்லுவோம். 11ல இருந்து 25ல பாத்தீங்கன்னா, நான் சொன்ன சத்தத்தம் கீர்த்த எந்தோமாவனா எப்ப பாரும் வந்து கிருஷ்ணரை பத்தியே எப்படி நினைக்கணும் அப்படின்னு. எப்போ, அதாவது மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, நான் வந்து எப்பமாவது நினைப்பேன், இல்ல நான் டெய்லி இந்த டைம்ல நினைப்பேன். நம்ம எல்லாருமே ஒரு பிராக்டிஸ்னால பண்ணுவோம். இதெல்லாம் வந்து எந்த மூலை, எந்த லெவலுக்கு அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து மன்மனா பாபா பத்தோ மத்தியாஞ்சி மாமனார் எப்படின்னா, நம்ம எப்படி பக்தியை எப்படி நம்ம செலுத்த முடியும், ரைட்? இதோட ஸ்வீட்னஸ், இப்போ இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கிரேட்னஸ் ஆஃப் பக்தி, இப்போ ஸ்வீட்னஸ் ஆஃப் பக்தி நம்ம பார்க்க போறோம். மற்ற ஸ்வீட்னஸ் ஆஃப் பக்தினா என்ன, இதெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ண போறோம். எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லயுமே 2 விஷயங்கள் இருக்கும். ஒண்ணு பாத்தீங்கன்னா வாவ் ஃபேக்டர், ரைட்? இன்னொன்னு வந்து ரொம்ப கியூட்டான ஃபேக்டர். இப்ப வந்து என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒரு கம்பெனியோட சிஇஓ அப்படின்னா வாவ் அப்படின்னு ஒரு ஆச்சரியமான ஒண்ணு வரும், ரைட்? இப்போ அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டோட ஆபீஸ்ல வேலை செய்யறது ஒரு ரொம்ப பெருமையா நமக்கு இருக்கும். ஆனா அதை விட ரொம்ப சந்தோஷம் நம்மளுக்கு எப்ப வரும்னா, அந்த பெஸ்ட் ஃப்ரெண்டோட போய் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா, கரெக்டா? சோ ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒன்ல கிரேட்னஸ், தன்னோட மகிமைகள் நம்மளுக்கு தெரியும் ஃப்ரெண்டு. ஆனா போய் ஐஸ்கிரீம்லயோ இல்ல அந்த ரோட் சைட்ல உட்காந்து அந்த குச்சி ஐஸோ இல்ல அந்த சோன் பப்டியோ சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா அந்த ஒரு ஸ்வீட்னஸ் தெரியும். லைக் பாரு எந்த லெவலுக்கு இறங்கி, இவ்வளவு கிரேட்டா இருந்தாலும் எந்த லெவலுக்கு இறங்கி வந்திருக்கான் பாரு அவன் சிஇஓ, ஆனா எனக்கோசரம் வந்து அவன் வந்து இறங்கி வந்தான் அப்படின்னு அந்த பாவத்தை பார்க்கலாம். 9.1 ஸ்லோகா டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அம்பிகா மாதாஜி படிங்க மாதாஜி. ரமணி மாதாஜி உங்க டர்ன் வர்றப்போ நான் கூப்பிடுறேன் மாதாஜி. அம்பிகா மாதாஜி ரெடியா இருக்கீங்களா? அம்பிகா எல்லாருமே ரெடியா இருங்க. பகவத்கீதா புக் இருக்குன்னா அதுவும் பக்கத்துல வச்சுக்கோங்க. அம்பிகா மாதாஜி. ஓகே மாதாஜி. ஸ்ரீ பகவானு உவாச இதம் துதே குஹக்யதமம் பிரவஹக்ஷாயம் யனஷுயேவே விஜ்ஞான விஜ்ஞான ஹஹிதம் யஜ்ஞாத்வா மோக்ஷ சே சுபாத். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எதன் அன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ, அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணன். வெரி நைஸ். என்ன சொல்றாருன்னா கிருஷ்ணர் அர்ஜுனர் கிட்ட, இப்ப வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நீங்க பாத்தீங்கன்னா அர்ஜுனருக்கு ஏன் சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் வந்து 4th சாப்டர்ல சொல்லியிருப்பாரு. ஏன் சொன்னேன் ஞாபகம் இருக்கா? 4th சாப்டர்ல சொல்லுவாரு, இந்த 2 ரீசன்னால நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு. சயே ஞாபகம் இருக்கா? ஏன்னா அவர் சொல்றத கேட்க ரெடியா இருந்தாரு, சரணாகதி அடைஞ்சாரு. So basically, Bhakto Sime Saka Cheti. Bhakto Sime means devotee
அண்ட் ஃப்ரெண்ட். அதாவது ஃப்ரெண்டுனால சொல்றதுக்கு ரெடியா இருந்தாரு, பக்தர்னால அவர் ஃபுல்லா சரண்டர் அடைஞ்சாரு. வெரி பியூட்டிஃபுல்லி எக்ஸ்பிளைன். சோ இதான் சயவாய மயா தேதி யோக போக்த புராத்தன பக்தோசிமே சகா சேத்தி ரகசியம் ஏத்து உத்தமன். அப்பவுமே நான் இனிமே சொல்ல போறதெல்லாம் ரகசியங்கள் உனக்கு சொல்ல போறேன் அப்படின்னு. நம்மளும் வந்து நம்ம யார்கிட்ட நம்ம சீக்ரெட் சொல்லுவோம்? ரொம்ப பிடிச்சவங்க கிட்டயா, இல்ல ரொம்ப புத்திசாலி அவங்க கிட்டயா? நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட. எப்பவுமே வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து பிடிச்சவங்க கிட்டதான் நம்ம வந்து சீக்ரெட் ஷேர் பண்ணுவோம். இதை தவிர இன்னொரு குவாலிட்டி வந்து இங்க வந்து கிருஷ்ணர் ஹைலைட் பண்ணுவாரு அர்ஜுன கிட்ட. அனசூயவே அப்படின்னா, அனசூயவேனா பொறாமை இல்லாதவர், ரைட்? பொறாமை என்ற குணம், பொறாமைன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தவங்க கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி நமக்கு இல்லையேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப அதை நினைச்சு நமக்கு இல்லையே அப்படின்ட்டு ரொம்ப நம்ம விளங்குறதுதான் பொறாமை. ஆமா, ஒருத்தங்க கிட்ட இருக்கிறது நம்ம கிட்ட இல்லையே சொல்லிட்டு ஃபீல் பண்றது. ஃபீல் பண்ணா கூட பரவாயில்ல, ஆனா நம்ம அதுல காண்டு வைக்கிறது. இன்னொன்னு வேற ஏதாவது எக்ஸ்பிளனேஷன்? நம்மளோட அவங்க நல்லா இருக்காங்கிற மாதிரி மோரலஸ் வருது பாருங்க. நம்மளை விட அவங்க நல்லா இருக்காங்களே, அவங்க கிட்ட இருக்கிறது நம்ம கிட்ட இல்லையே அப்படின்றது ஒரு லெவலுக்கு. இப்போ நிறைய தடவை நம்ம கூட ஃபீல் பண்ணுவோம், சரி இவங்க நல்லா பாடுறாங்களே, நம்மளால பாட முடியலையேன்னு. பட் அது பொறாமையா அப்படின்னா அது வந்து ஒரு ஆர்வமா கூட இருக்கலாம். ஆனா பொறாமை எப்போ வருதுன்னா அவங்க கிட்ட என்கிட்ட இல்லையேன்றதுல, அவங்க கிட்ட இருக்கேன்றதுலதான் வருது. இப்போ கரெக்டா டெபினிஷன் வந்து என்னோட லெவல் 1 டீச்சர் சொன்னாங்க, அதை நான் மறக்கவே மாட்டேன். பொறாமைன்னா என்னன்னா, எனக்கு உன்கிட்ட இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, கரெக்டா? ஆனா அது உன்கிட்ட இருக்கிறது எனக்கு பிடிக்கல. உன்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு. அது பாட்டா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இல்ல உன்னோட புத்தியா இருக்கலாம், உன்னோட அழகா இருக்கலாம். ஆனா அந்த ஃபேக்ட் தட் உன்கிட்ட இருக்கே அது எனக்கு பிடிக்கல அப்படின்றதா. அதாவது என்கிட்ட இல்லையேன்னு நினைச்சா அது பொறாமையில சொல்ல முடியாது. உன்கிட்ட இருக்கேன்னு நான் நினைக்கிறச்சேதான் அது பொறாமையில் வந்து முடியாது அப்படின்றத பார்க்கலாம். சோ பேசிக்கலி உனக்கு அது இல்லாததால, சோ நம்ம ஃபர்ஸ்ட் பக்தியில் முன்னேறணும்னா நம்ம வந்து இந்த குவாலிட்டி பக்தோ சகி இது ரெண்டு ஆறுது லேட்டர். ஈஸியா இல்ல, ஈஸின்னு சொல்ல முடியாது, கஷ்டமா. ஆனா இம்பார்ட்டன்டான விஷயம் வந்து நம்ம வந்து பொறாமையை விட்டு தூரமா போகணும் அப்படின்றத நம்ம நினைச்சு பார்க்கணும். நெக்ஸ்ட் ஸ்லோகம். ராஜ வித்யா ராஜகுயம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷா வகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். பகவதி அப்பன் குமார் பிரபுஜி படிங்க. அவங்களால முடியலன்னா தனலட்சுமி மாதாஜி படிங்க. மாதாஜி ப்ளீஸ் எல்லாருமே ரெடியா இருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிகவும் ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இஃது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றுவதும் ஆகும். இது வந்து பெர்மனன்ட், அழிவற்றதுன்னா எட்டர்னல், ரைட்? நித்தியமானது. அது ஒன்றும் இல்லாம பெர்ஃபெக்ட் பர்செப்ஷன். ஏன்னா நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஜஸ்ட் நான் ஸ்ரவணம்ல கேட்கலாம், ஆனா என்னால ரியலைஸ் பண்ண முடியும், ரைட்? இருக்கிறதுலே பியூரஸ்ட் நாலேஜ் அண்ட் உயமனா டாப் மோஸ்ட் சீக்ரெட் அப்படின்னு. எல்லா வித ரிலீஜன் சொல்றது இதுல தர்மம், ரைட்? இங்கிலீஷ்ல ஏன்னா தர்மம்ன்ற வார்த்தைக்கு ஈக்குவல் வேர்ட் இங்கிலீஷ்ல இல்ல, அதனால ரிலீஜன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா ஆக்சுவலா பார்த்தா நம்ம வந்து ரிலீஜன் ஆனா நம்ம இந்து முஸ்லிம் கிறிஸ்டியன் அதை எடுப்போம். இங்க வந்து அதை பத்தி சொல்ல, இங்க இருக்கிறது வந்து புரிதலை பற்றி சொல்லியிருக்காங்க, தர்மத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் 9.3. ஹரே கிருஷ்ணன். இப்போ அவர் சொல்ல போறாரு அதுவும் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, இதற்கு மேல ஒரு நாலேஜ் இல்லவே இல்லை அப்படின்னு கேரண்டியும் கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் சுமித்ரா மாதாஜி படிக்கிறீங்களா? காந்திமதி மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஸ்ரத்தானா புருஷா தர்மசாசிய பரந்தவ அப்ராபிய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்தமணி. எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். இவங்க என்ன சொன்னாங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ் பக்தியில வந்து, அதாவது நம்பிக்கை இல்லாதவங்க வந்து என்னை அச்சீவ் பண்ண முடியாது, ரைட்? அதனால அவங்க வந்து பிறப்பு. சோ பக்தி இருக்கிறவங்க தான் பர்மனண்டா வைகுண்டம் போக முடியும். இல்லாதவங்க, இப்ப நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா, நம்ம வந்து ஒத்துமை இருந்தாதான் நம்ம வந்து கூட்டு குடும்பத்துல இருக்க முடியும். சந்தேகம் பிரச்சனை சண்டையில இருந்தாங்கன்னா நம்ம இருக்க முடியாது, தனித்தனியாவே போகணும். அதேதான் கிருஷ்ணருக்கும் சொல்லியிருக்காங்க.
அதாவது எல்லாரும் வந்து இந்த மாதிரி இருந்தாதான் ஒன்னா இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது அப்படின்னு. நெக்ஸ்ட் ஸ்லோகா வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து பக்தி, அதுக்கு முன்னாடி வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து 9 டைப்ஸ் ஆஃப் பக்தி. பக்தின்றது எப்படி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. எப்படி எல்லாம் நம்ம பக்தி பண்ணலாம் நீங்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஸ்லைடுக்கு வரேன். நான் பக்தி பண்றேன் மனசுல தியானம் பண்றது, அவரை வந்து ஒரு குழந்தையா மெடிடேஷன். நெக்ஸ்ட் குழந்தையா பாவிக்கிறது, ஒரு காதலனா பாவிக்கிறது, தந்தையா பாவிக்கிறது. கீர்த்தனங்களை பாடுறது. கரெக்ட். சோ பேசிக்கலி இந்த பாவத்துல நம்ம பண்ணலாம். ஆனா இந்த பாவத்துல என்னெல்லாம் பண்ணுவோம், எப்படி பண்ணா 9 ரசா, நீங்க வெரி பியூட்டிஃபுல்லி சொன்னீங்க. 5 ரிலேஷன்ஷிப்ல கிருஷ்ணரோட ரிலேட் பண்ணலாம். ஒண்ணு சாந்த பாவம், ரைட்? சாந்த பாவம் இது வேற டாபிக், இது ரசா. சாந்த பாவம்ன்றது வந்து என்னன்னா, நான் வந்து அவரோட செயினா, இல்ல ஒரு பசு, ஒரு பீகாக், இதெல்லாம் எவ்வளவு சேவை செய்ய முடியும்? ரொம்ப சேவை செய்யாது. ஆனாலும் அது பிரேமையை காட்டும், ரைட்? சாந்த பாவ். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தாசிய பாவ். பெஸ்ட் தாசிய பாவ் யாரு சொல்வீங்க? டக்குன்னு தாசியன் அப்படின்னா யாரு வெரி ஃபேமஸான தாசா? அர்ஜுனர் வந்து சாக்கிய பாவ், நாட் தாச பாவ். பூஜையில ராதாராணியா? மாதுரிய பாவ். ராமருக்கு யாரு தாசா? ராதாராணி மாதுரிய பாவ். ஹனுமான். அனுமான், வெரி நைஸ். இப்ப வந்து நான் வந்து பேருக்கு வேணா ராதிகா தாசி ராதிகா தாசின்னு சொல்லிக்கலாம். ஆனா அந்த பாவம் இன்னும் அவ்வளவு கிரேட்டா நான் எக்ஸிபிட் பண்ணாததால, நான் வந்து தாசின்னு நான் என் பேர் பின்னாடி போட்ட இனிஷியேஷன் ஆனதால தவிர அந்த பாவம் வந்து எனக்கு ஃபேமஸ் ஆக்காது. ஆனா நம்ம அனுமான யாராவது வந்து ராமனோட வேலைக்காரன்னு சொல்லியிருக்கீங்களா? சொல்லியிருக்கீங்களா யாராவது? ஆஃப்டர் ஆல் ஒரு வேலைக்காரன் அப்படின்னு அனுமான பார்த்துட்டு சொல்லிருவீங்களா? சொல்ல மாட்டோம். ஏன்னா அந்த கிருஷ்ணரோட ரிலேட் பண்ணா, விஷ்ணு தத்துவங்களோட. இப்போ அப்படி இருக்கிற என்ன ஆகுதுன்னா, அந்த லெவலுக்கு அவங்களுக்கு பொட்டன்சி வருது. அந்த பொசிஷனும் ஒரு வெரி ஆயின்னு. அர்ஜுனர் இருக்கிறது வந்து ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா, அவர் வந்து தாசிய பாவம் இல்ல, ஈக்குவலா சண்டை போடுறாங்க பாருங்க. அவர் வந்து இவரோட காண்டிவ போவெல்லாம் கேட்பாரு. அவர் அதெல்லாம் கொடுக்க முடியாது, அப்புறமா வாங்கிப்போ, உனக்கு எப்படி தெரியும், நானே சொல்றேன், என்ன சொல்றியோ நான் அந்த வில்ல அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அந்த பாவத்துல அவரு இருப்பாரு. இது 3வது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வாத்சல்ய பாவம். வாத்சல்யம்னா தந்தை தாய் மாதிரி நம்ம பாவம் எடுத்து கிருஷ்ணரை ஒரு குழந்தை பாவத்துல பாக்குறது. அதுக்கு உதாரணம் யசோதை நந்தகோபர். யசோதை நந்தா, அப்புறம் நிறைய வயதான கோபாக்கள் எல்லாம் வந்து கிருஷ்ணரை குழந்தை மாதிரி நினைச்சாங்க அப்படின்னு. இப்போ இதெல்லாம் ஒரு சைட்ல வச்சீங்கன்னா, இதை விட நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மாதுரிய பாவ். அதுலதான் நீங்க சொன்ன ராதாராணி, ருக்மிணி இவங்க எல்லாம் வருவாங்க. அதுலயே வந்து மேரேஜ் செட்டு ருக்மிணி அவங்க எல்லாம் துவாரகா, பிருந்தாவன்ல இருக்கிறவங்க நம்ம ராதாராணி கோபிகள் எல்லாம் அவங்க வராங்க அப்படின்றத பாக்கலாம். இப்போ இது வேற. நீங்க இப்போ சொன்னதால நான் அந்த டாபிக் டச் பண்ண ரசா. நான் கேட்டது வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து பண்ண முடியும். நான் வந்து மாதுரிய பாவ், ஓ கிருஷ்ணா ஐ லவர் நினைச்சிட்டு இருக்க முடியாது. அப்படி நம்ம நினைச்சோம்னா பூமியில யார்கிட்டயும் நம்ம இருக்க முடியாது. ஏன்னா கிருஷ்ணாவை வந்து கிருஷ்ணா இஸ் த பெஸ்ட், ரைட்? கிருஷ்ணா மாதிரி ஒரு லவர் இருந்துட்டாலோ, ஒரு ஹஸ்பண்ட் இருந்தாலோ, நிஜமா நம்ம இங்கே பௌதிகத்துல இருக்கிற இது 2 பேருக்குமே அப்ளிகபிள், மென் அண்ட் விமென் இருக்கிற ஸ்பௌஸ் நம்மளுக்கு சீ அப்படின்னு இருக்கும். அதனால வந்து நம்மளால இமேஜின் பண்ண முடியாது, நம்ம ரொம்ப லோ லெவல்ல இருக்கும். அப்படி இப்ப பண்ற லெவலுக்கு நம்ம வரல. அந்த புரிதல் எல்லாம் நம்மளுக்கு லேட்டரா வரும். ஃப்ரெண்டாவும் நம்ம இமேஜின் பண்ண முடியாது. ஃப்ரெண்டா தான் நம்ம ரொம்ப டிமாண்டிங் ஆயிடுவோம். சோ அதனால ஓவரால் நம்ம ராமானுஜ சம்பிரதாயில அடியேன் அப்படின்னு அந்த நம்மளும் அதான் எடுக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இனிஷியேஷன் ஆச்சுன்னா தாசி தாசா அப்படின்ற இதுதான் கொடுக்குறாங்க. அண்ட் இப்போ வந்து நம்ம வந்து நான் கேட்டது வந்து எப்படியெல்லாம் நம்ம வீட்டுல இருந்தோ இல்ல கோயில் போய் எப்படி நம்ம பிரார்த்தனை செய்வோம், ஹவு வில் வி ஷோ பக்தி? அசோசியேஷன் ஆஃப் சத்சங்கம், புக்ஸ் ரீடிங், புக் ரீடிங், வெரி நைஸ். சாண்டிங், டிடி வர்ஷிப், வெரி நைஸ். அதுதான் நைவேத்தியம், பஜனை, வெரி நைஸ். ஸ்ரவணம் கேட்கறது. இப்போ நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது ஸ்ரவணம், யூ லிசனிங். கீர்த்தனம்ன்றது வந்து நம்ம வந்து கீர்த்தனம்னா யூஸ்வலா நம்ம தமிழ்ல யூஸ் பண்ற டேர்ம் வந்து பாடுறதுக்கு. பட் இப்ப நான் கீர்த்தனம் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுங்க. மாதாஜி நீங்க எங்க மாதாஜி கீர்த்தனை, நீங்க ஒரு நாள் கூட கீர்த்தனை பண்ணலையே. அப்புறம் ரேவதி மாதாஜி சொல்லாங்க, மாதாஜி நீங்க கீர்த்தனம் எல்லாம் பண்ணிடாதீங்க, உங்க வாய்ஸ் நாங்க கேட்கவே முடியாது அப்படின்னு. சோ பேசிக்கலி கீர்த்தனம் இஸ் நாட் சிங்கிங், ஸ்பீக்கிங் ஆல்சோ. நான் கீர்த்தனம் என்ன பண்றேன் அப்படின்னா, நான் வந்து கிருஷ்ணரை பத்தி பேசுறதும் கீர்த்தனம்,
ரைட். அதுதான் ஸ்ரவணம்ன்றது கிருஷ்ண கதைகளை கேட்கறது, கிருஷ்ணரை பத்தின பாஸ்ட் டைம் உண்டு இல்லாம கிருஷ்ணரோட டிவோட்டி பாஸ்ட் டைம் எல்லாமே வந்து ஸ்ரவணத்துல வரும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மரணம். இப்போ இருங்க, இப்போ வந்து ஸ்ரவணத்துக்கு எக்ஸாம்பிள் வந்து பரீட்சித், ரைட். கீர்த்தனத்துக்கு எக்ஸாம்பிள் யாரு? இப்ப பாரு யார் கிருஷ்ணரை பத்தி பேசிட்டு இருக்காங்க? நாரதர். வெரி நைஸ். நாரதர், அவரும் எப்ப பாரும் அவரு புகழே பேசிட்டு இருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஸ்மரணம். எப்ப பாரும் திங்கிங், 24 மணி நேரம் அவரே நினைச்சிட்டு இருக்காது. இதெல்லாம் 5 minutes திங்கிங், நம்மள மாதிரி இல்ல. தியானம் சொன்னீங்கல்ல, அதுதான். ருக்மிணி. ஹனுமன் கூட மனசுலயே வச்சுட்டு தியானிப்பாரு. ருக்மிணி, ருக்மிணி கோபிகள். கோபியஸ். ஓகே ஓகே. இன்னும் அப்கோர்ஸ் ராதா கோபிகள் எல்லாமே. இன்னொருத்தர் பிரஹலாத். பிரஹலாத் பாத்தீங்கன்னா அவனுக்கு பண்ண ஒன்னே ஒண்ணு, அது உண்டிதான் பண்ணான். அவன் என்ன பண்ணான்? வெறும் தியானம் தான். அவனுக்கு என்ன பெரிய பக்தியோட பயங்கரமா அந்த சொல்லுவான் இல்ல, நவவித பக்தி எல்லாம் பண்ண முடியல அவனால. அவன் பெருசா ஸ்ரவணம் கேட்கறதுக்கு யாரும் அவங்க பேச மாட்டாங்க. கீர்த்தனம் பண்றதுக்கு யார்கிட்டயும் அவன் சொல்லவும் முடியாது. அப்கோர்ஸ் அவன் சான்ஸ் கிடைக்கச்செல்லாம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னா வச்சுக்கோங்க. பட் அவன் போய் டிடி வர்ஷிப் எல்லாம் பண்ற சான்ஸ் இல்ல. அதனால ஸ்மரணம். சோ இந்த 9ல எந்த ஒண்ணு பண்ணா கூட யூ கேன் பி சக்சஸ்ஃபுல். ஆனா நம்ம 9ம் பண்ணுவோம், ஏன்னா நம்ம ஒண்ணு கூட ஒழுங்கா பண்ண மாட்டோம். அது விஷயம். பாத சேவனம் என்ன? பகவானுடைய பாதத்தை வந்து தியானிக்கிறது, அவருடைய பாதத்தை நினைக்கிறது, அவருடைய பாதத்தை பாதத்துக்கு நினைக்கிறது. ஓகே, நெக்ஸ்ட் பணிவிட பண்றது. பணிவிடை. நம்மளுக்கு சான்ஸ் கிடைக்குமா பகவான் பாதத்தை தொடறதுக்கோ? கிடைக்காது. லட்சுமி அம்மா எக்ஸாம்பிள். வெரி நைஸ். லட்சுமி அம்மாக்கு அந்த சான்ஸ் கிடைச்சிச்சு, உங்களுக்கு என்ன கிடைக்குமா? கிடைக்காது. கிடைக்கும். பாதத்தை அலம்பி கோவில் திருப்படிகளக்கா செய்யறது. கோயில்ல பண்ணலாம். வெரி நைஸ். கோயிலுக்கு நடந்து சரணாகதி. போறது, கோயில கிளீன் பண்றது, நாட் ஓன்லி கிளீனிங், கோயிலுக்கு போறோம் துளசியை சுத்தி வர்றது எல்லாமே பாத சேவனையில வரும். அதான் நம்ம வந்து ரொம்ப டீப்பா பார்த்தோம்னா என்ன கேட்டகரியில வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து கோயில சுத்தி வர்றதோ, இல்ல கோயிலுக்கு போறதோ, நடந்து போறது, துளசி அம்மா வீட்டுல இருந்து சுத்தி வர்றது எல்லாமே வந்து பாத சேவனை, ரைட். ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம். ஸ்மரணம்னா இங்க விஷ்ணு ஸ்மரணம், நாட் ஹாலிவுட் ஹீரோ ஸ்மரணம். பாத சேவனம். நெக்ஸ்ட் அர்ச்சனம். அர்ச்சனம் என்ன? ரைட். பூஜைகள் செய்தல், வழிபடுதல், ரைட். நெக்ஸ்ட் வந்து வந்தனம், ரைட். வந்தனம்னா நம்ம வந்து வணக்கறது, வர்ஷிப்பிங் அப்படின்னு சொல்றது, ரைட். அந்த ப்ராசஸ். தாசியம் நான் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், அனுமான் எக்ஸாம்பிள். சாக்கியமும் பார்த்துட்டோம், அர்ஜுனர். ஆத்ம நிவேதனம் வந்து எக்ஸாம்பிள் யாராவது சொல்ல முடியுமா? பூரண சரணாகதி அடைதல். பூர்ண சரணாகதி, டோட்டலி ஆல், எல்லாத்துலயும் சரணாகதி. ஆனா நம்ம அம்பரீஷ் மகாராஜ், இந்த கதை வந்து உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சிருக்காது, ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் பகவத்கீதாப்பும் தெரியல, அதனால நான் அதே அசம்ஷன்ல இருக்கேன். சோ அதனால வந்து அவ்வளோ அம்பரீஷ் வந்து எல்லாமே வந்து அவர் கிருஷ்ணருக்கு தான் சரணம் அடைஞ்சாரு அப்படின்னு. 9.4 வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. மயா ததமிதம் சர்வம் ஜெகத் அவ்யக்த மூர்த்தினா மத்ஸ்தானி சர்வபூதானி நச்சாஹம் தேஷ்வவஸ்திதஹ. ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் மெத்தட். லக்ஷ்மி மாதாஜி படிங்க மாதாஜி. லக்ஷ்மி ஸ்ரீதரன் மாதாஜி படிக்கிறேன். 9.4 தானே? ஆமா மாதாஜி, டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க. ஓகே. நான் எனது இந்த அளவிற்கு விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவி உள்ளேன். எல்லா ஜீவன்களுக்கும் மற்றும் படைப்புகளுக்கும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். இது வந்து ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா, ஹரே கிருஷ்ணா, நம்ம எப்படி சொன்னோம்னா, நம்ம வந்து சூரியன் எடுத்துக்கோங்க. எல்லா வீட்லயும் சூரியன் இருக்காரா? இப்போ நீங்க தலை மேல பாத்தீங்கன்னா சூரியன் தெரியறா? தெரியுறாங்க மாதாஜி. சோ உங்க வீட்லயும் எனக்கும் தெரியுறாரு, 2 பேரும். சோ எல்லாருலயும் இருக்கும். ஆனா நம்ம எல்லாம் சூரியனுக்குள்ள இருக்குமா? இல்ல இல்லையா? சோ அதே மாதிரி கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் அவர் பரவி இருக்காரு, ரைட். ஆனா நம்ம வந்து ஆனா அவர் வந்து எல்லா இப்ப வந்து சூரியன் வந்து நம்மளும் இல்ல, ரெண்டாவது சூரியனும் ஒருத்தர் வீட்டுக்குள்ள இருக்கா? இல்ல.
சூரியன் நம்ம தலை மேல இருக்கு அப்படின்னா, ஆனா எக்ஸ்க்ளூசிவ்ல உங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கான், என் வீட்டுக்குள்ள உட்கார்ந்துருக்கானா இல்ல. அதே மாதிரி கிருஷ்ணர் பாத்தீங்கன்னா அவர் வந்து விஸ்வரூபம்னா அன்மேனிஃபெஸ்டட், அதாவது அவ்வியக்தம் அப்படின்றதுல வந்து எல்லா இடத்துலயும் அவர் பரவி இருக்காரு. ஆனா என்னன்னா எல்லாருமே அவருக்குள்ள அடங்கியிருக்கும். நம்ம எல்லாம் அவருக்குள்ள அடங்கினவங்க தான் நம்ம எல்லாருமே. நம்ம இன்னும் டீட்டெயிலா பாக்கறச்சே உங்களுக்கு இன்னும் கிளியரா புரியும். பட் ஃபார் த டைம் பீயிங் என்னன்னா நம்ம எல்லாருமே, ஆனா அவர் எல்லாருக்குள்ளயும் இருக்காருன்னா பரமாத்மாவை மீன் பண்ணல. அவர் வந்து எல்லாத்துலயுமே வந்து டைரக்டா இல்ல. இப்போ எப்படின்னா மாயான்றதால கவரிங், அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. தமிழ்ல ரொம்ப கிளியரா விளக்கம் இருக்கு. மாயான்ற தரையினால அவரு மூடப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு. அதனாலதான் ராஜகுயம் பண்றது கூட என்னன்னா அந்த திரையில இருக்கிறதால நம்மளுக்கு தெரியறது இல்ல. அதனாலதான் வந்து ஐ எம் இன் எவ்ரி திங், எவ்ரி ஒன் இஸ் இன் மீ. நம்ம எல்லாம் அவருக்குள்ள இருக்கோம், ஆனா அவர் எல்லாருக்குள்ளயும் இல்லை. ஏன்னா அந்த மாயான்றதால திரையில் அவர் மூடப்பட்டிருக்கார் அப்படின்னு. அவரை மூடப்படல, நம்ம மாயா கவரிங்களால அவரு தெரிய மாட்டேன்றாரு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். 9.5 படிங்க மாதாஜி. லதா முத்துக்குமார் மாதாஜி. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். அசிந்த பேத அபேத சத்வம். ஜீவாத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் இடையே ஒரு சமயத்தில் உள்ள ஒரு ஒருமை வேறுபாடு பற்றிய இந்த கோட்பாடு ஸ்ரீ சைதன்ய மகாபெருவால் முன்மொழியப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்லியிருக்காருன்னா அவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லா நான் வந்து இப்போ ஓகே அதுக்கு எக்ஸ்பிளேஷன் முன்னாடி அச்சிந்த பேதா அபேதா தத்துவா அப்படின்னா நம்மளும் கிருஷ்ணரும் ஒன்னா ஒண்ணு கிடையாது. கிருஷ்ணருடைய ஒரு சிறு ஒரு பொறிதான் நாம. பொறி. வெரி பியூட்டிஃபுல்லி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஆனா தன்மையில ஒண்ணு. இப்ப வந்து அந்த பொறி என் கையில விழுந்தா கூட, நெருப்பின் பொறி என் கை எரியுமா எரியாதா? சுடும் மேம், சுடும். ஏன்? அதோட நெருப்பின் தன்மை அதுக்கு இருக்கு. இப்ப வந்து அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பீச் போறோம், பீச் சமுத்திரம், ரைட்? சமுத்திரத்துல வந்து இருக்கிற ஒரே ஒரு துளி தண்ணிய கொண்டு வச்சாலும் அந்த சமுத்திரத்துல இருக்கிற அதே தன்மை இருக்கும். கரெக்டா? அதுவும் உப்பு கிடைக்கும், இதுவும் உப்பு கிடைக்கும். ஆனா சமுத்திரத்துக்கு வந்து 1000க்கு மேல உயிர் கொடுக்கிற இதுவும் இருக்கு, ரைட்? நம்ம பாக்குறோம் இல்லையா? அதோட ஷார்க்குக்கு என்ன சொல்வீங்க? நிறைய மீன்கள் எல்லாம் அங்க இருக்கு. அதே மாதிரி ரிவர்ஸும் நடக்கும். நிறைய உயிர் எடுக்கிற டைட்டானிக் ஷிப் எல்லாம் பார்த்தோம்ல, டோட்டலா அழிஞ்சிச்சு. ரெண்டுமே டேலண்ட் இருக்கு. இதுவே வந்து உங்க வீட்டுல பசங்க பீச்சுக்கு கூட்டிட்டு போமா அப்படின்னா நீங்க ஒரு டம்ளர்ல கொண்டு வந்து பீச்சை தானே இதோட பீச்சை கொண்டு வந்துட்டேன்னா என்ன சொல்லுவாங்க? டென்ஷன் ஆயிடுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் கிருஷ்ணர் வந்து அந்த நேச்சர், அவரோட குணங்கள் நம்மளுக்கு இருக்குமே தவிர நம்ம கிருஷ்ணர் ஆக முடியாது. அச்சிந்த பேதா அபேதா பிலாசபின்றது இதைதான் குறிக்கிறது. நம்ம குணாவசியமா நம்ம ஒன்னாகலாம், ஆனா அவரு நம்ம குட்டி, அவர் பெரியவர். நம்ம வந்து அணு, அவர் விகு என்றதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அவர் வந்து என்ன, எல்லாமே அவருக்குள்ள அடங்கி இருக்கு. ஆனா அவர் வந்து இந்த பௌதிகத்தில் அடக்கலம் இல்லை. அதாவது இந்த 3 குணங்கள் இருக்கு இல்லையா, அதை நம்ம மெயின்டைன் பண்றாரு. இந்த பூமியெல்லாம் கிரியேட் பண்ணவர் அவர் தான். ஆனா இந்த பூமியில ஒரு பகுதியா அவர் இல்ல. அவர் கிரியேட் பண்றாரு தவிர அவர் அதுக்கு மேலதான் இருக்காரு. அவர் அப்பாற்பட்டவரா இருக்காரு. அதனால இந்த பௌதிக உலகம் அவரோட கிரியேஷன், அவர் உற்பத்தி பண்ணாருன்றது உண்மையே தவிர அவர் அதுக்குள் அடங்கினவர் இல்லை. அதுக்கு மேல இருக்கிறவர் அவர் தான் இன்சார்ஜ். இன்னும் கரெக்டா சொன்னா இப்போ டாடா பிர்லா இதெல்லாம் வந்து ஒரு அவர் இருக்காங்கன்னா இப்ப நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும். நம்ம ரோட்ல போறச்சு டாட்டானாலே நம்மளுக்கு வந்து ரத்தன் டாட்டா எல்லாம் நாம வரும். ஆனா அவர் அந்த ஆபீஸ்க்குள்ள உட்கார்ந்து இருக்காருன்னா இல்ல, அவர் எங்கேயோ உட்கார்ந்து அந்த ஆபீஸ்க்கு அந்த லோகோ போட்டு வைக்கிறாரு இல்ல. அதே மாதிரி கிருஷ்ணா நிறைய அண்டங்கள் போட்டு அண்டங்களோட லோகோ எல்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சைன் பண்ணி வைக்கிறாரு. ஆனா அவர் அந்த ஒரு அண்டத்துக்குள்ளயும் அவரு டைரக்டா இல்ல அப்படின்றதா இங்க சொல்லியிருக்காங்க. கிளியரா புரிஞ்சுச்சா? 9.6 ஹரே கிருஷ்ணா. லதா சந்திரன் மாதாஜி படிங்க மாதாஜி. இந்த படிக்கிறேன் மாதாஜி. யதா காச ஸ்திதோ நித்யம் வாயு சர்வத்ர கோ மகான் ததா சர்வாணி பூதானி மத் ஸ்தானித் யுவதாராய. எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அதுபோலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் எண்ணில் அமைந்துள்ளவை அறிவாயாக. எதெல்லாம் படிக்கப்பட்டிருக்காங்களோ எல்லாமே, உயிர் உள்ளது உயிர் இல்லாதது, ரைட்? மனிதர்களோ மிருகங்களோ செடிகளோ இல்ல சாமான்களோ எல்லாமே வந்து கிருஷ்ணரால படைக்கப்பட்டது. இதுக்கு வந்து உதாரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காற்று எப்படி
ஸ்கை வானத்துக்குள்ள அடங்கி இருக்கும், அதே மாதிரி எல்லாருமே கிருஷ்ணரில் அடங்கி இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. 9.8 மாதுரி மாதாஜி படிங்க மாதாஜி. மாதுரி மாதாஜி. மதனா மாதாஜி படிங்க. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அளிக்கப்படுகின்றது. வாழ்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். ஸோ இப்போ என்ன ஸ்பெசிபிக்கா சொல்றாங்க அப்படின்னா, இந்த பௌதிக உலகம் ஃபுல்லாவே கிரியேட் ஆயிட்டு மேனிஃபெஸ்ட். இது எப்படி அப்படின்றதுக்கு வந்து நான் வந்து கோலோகா சார்ட் காட்டுறேன். அதாவது இப்போ ஒரு 2 minutes நான் டூர் கோலோகா சார்ட்டுக்கு போயிட்டு வரேன். இது வந்து நம்ம உலகம் எப்படி இருக்கு, நம்ம எத்தனை பிளானட்ஸ் இருக்கு நம்ம உலகத்துல? நமக்கு தெரிஞ்சு 9 பிளானட் மாதாஜி. நமக்கு தெரிஞ்சது 9. அது என்ன பட் மாதாஜி ஆனா 9? வந்து ஆன்மீக ரீதியில வந்து எண்ணற்ற கோலங்கள் இருக்கு அப்படின்றது சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதுக்கப்புறம் வரேன். உங்களுக்கு ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 14 இருக்கு. ஸோ அதனால நீங்க அது என்ன 9? ஓ, நீங்க வந்து லோகங்களை கேக்குறீங்களா? பிளானட் பத்தி கேட்கல. ஓ, நீங்க நவகிரகத்தை சொல்றீங்களா? 9 பிளானட்ஸ் இல்ல லோகங்கள். லோகங்கள் 14 தான். 14. மேல 7 கீழே 7. வெரி நைஸ். ரைட். இப்போ அந்த மேப்பை பார்த்துடலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தெரியுதா மேப்? தெரியுது மாதாஜி. இப்போ கரெக்டா இந்த பிளானெட்டுக்குள்ள போயிடலாம். அப்போ ஈஸியா இருக்கும். 14 பிளானட்ஸ் இருக்கு. சத்யலோகா, தபலோகா, ஜனலோகா, மகர்லோகா. நமக்கு இதெல்லாம் வேணாம், ரொம்ப ஈஸியா நம்ம சொல்றோம். பூர் புவர் ஸ்வர்க், இந்த 3 கண்டிப்பா தெரியும். காயத்ரி மந்திரமும் இதை எதா குறிக்கிறது. பூரனா பூமி, ஓகே. புவர் அதுக்கு மேல, ஸ்வர்ன்றது எல்லாருக்கும் தெரியும், ஸ்வர்க லோகத்தை குறிக்கிறது. நம்ம பூமிக்கு இருக்கிறதெல்லாம் வந்து பாதாள லோகம். பாதாளம்ன்றது ஒரு லோகம், பட் நம்ம கீழே இருக்கிறதால நம்ம கால கீழே இருக்கு பாதாள லோகம், நம்ம மேல இருக்கிறதெல்லாம் டாப் பிளானட். இப்போ இது வந்து எப்படி கிரியேட் ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மேப்பு இதுதான் கோலோகா பிருந்தாவன், வைகுண்டம் சொல்றது ஃபுல்லா, ஓகே. இப்போ இந்த வைகுண்டத்துல இருந்து இந்த இடத்துல வந்து மகாவிஷ்ணு படுத்துட்டு இருக்காரு. தெரியுறாரா? தெரியுறாரு. என்ன மாதாஜி மகாவிஷ்ணுன்னு சொல்லுவீங்க, ஆனா காரணோதக சாய் விஷ்ணுன்னு சொல்லிருக்காங்களே, ரெண்டுமே ஒண்ணுதான். சோ இங்க வந்து மகாவிஷ்ணு படுத்துட்டு இருக்காரு. இப்போ இந்த மகாவிஷ்ணுவோட கண்ணுல இருக்குது தெரியுதா இந்த கிளான்ஸ், பார்வை, ரைட்? ஈக்ஷிதா. சோ பார்வை வந்து லக்ஷ்மி அம்மா மேல விழுது. ரமாதேவின்றதும் லக்ஷ்மியும் ஒண்ணுதான், ஓகே. இப்போ இவர்கிட்ட இருந்து என்ன வருதுன்றத நான் சொல்றேன், செயலுக்கு அப்புறம் வரலாம். இவர் உடம்புல இருந்து நிறைய கோல்டன் பால்ஸ் வந்திருக்கா குட்டி குட்டியா? பிரபஞ்சம், ஒரு பாலும் ஒரு பிரபஞ்சம். எத்தனை பிரபஞ்சம் இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, நீங்க ஒரு கடைக்கு போயிட்டு இன்னைக்கு நீங்க வந்து அந்த கடுகு பேக் ஒண்ணு வாங்குங்க, கோணி பையில. அதுல எத்தனை கடுகு இருக்குன்னு நீங்க கணக்கு பண்ணி எனக்கு நாளைக்கு சொல்லிட்டீங்கன்னா இதுவும் மேட்ச் ஆயிடும். பண்ண முடியுமா? முடியாது. அப்போ இதுவும் முடியாது. சோ அதனால அவ்வளவு இருக்கு. சோ இப்போ இந்த ஒரு பால்குள்ள என்ன இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகே. நம்ம ஏன்னா இதுக்குள்ள இந்த மாதிரி ஒரு பால்குள்ளதான் நம்ம இருக்கோம். சோ இந்த பால்குள்ள 14 பிளானட்ஸ் இருக்கு. இந்த 14 பிளானட்ஸ்ல நம்ம இருக்கிறது இந்த எர்த், பூமி, ஓகே. சோ இங்க நம்ம உட்காந்துருக்கோம். இப்போ வந்து ரொம்ப டீடைல் ஆஃப் பிளானட்ஸ் வேணா, இந்த ஒரு பால், இந்த ஒரு இது பேர் அண்டம். இந்த ஒரு அண்டத்துக்குள்ள இருக்கிறவர் கர்ப்போதக சாயி விஷ்ணு. இந்த பேர் ஏன் கர்ப்போதக சாயி விஷ்ணுன்னு வருதுன்னா, அவர் கர்ப்பத்துல இருந்து, இது வந்து அவர் லக்ஷ்மி மூலமா இல்ல, அவர் ஸ்வயம், அவர் கர்ப்பத்துல இருந்து வந்தவர் தான் பிரம்மா, ரைட்? பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வராக்கு அப்புறம் வரலாம். இப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, பிரம்மா இருக்காரு இங்க, அவர் வயிற்றுல இருந்து பிறந்திருக்காரு அப்படின்னு. அவர் மேல இங்க உட்கார வரணும் பிரம்மலோகத்தில். இப்போ நம்ம இங்க வந்து நிறைய உயிரினங்கள் வந்துடும். இப்போ உயிர்கள் எல்லாம் அதான் நம்மளும் சேர்த்து, நம்ம மனசுக்குள்ள ஒரு விஷ்ணு இருக்காருல்ல, அவர் வந்து என்னன்னா ஷீரோதக சாய் விஷ்ணு. சோ 3 விஷ்ணு. மகாவிஷ்ணு நிறைய அண்டங்கள் பலூன் ஊத்துற மாதிரி ஊத்திட்டு இருப்பாரு. அந்த ஒரு பலூனுக்குள்ள கர்ப்போதக சாய் விஷ்ணு, பலூன் இல்ல, அது என்ன சொல்லுவோம், பபுள். ஒரு பபுள்குள்ள ஷீரோதக சாய் விஷ்ணு வந்து படுத்துருவார். அங்க வந்து நிறைய பிரம்மா வந்து உற்பத்தி பண்ணுவாரு. மனிதர்கள், ஜந்துக்கள், அனிமல்கள், பாம்புகள், தேள்கள் எல்லாமே.
பண்ணிட்டு நம்ம இவர் வந்து ஷிரோதக சாய் விஷ்ணு பரமாத்மாவா மனசுக்குள்ள போய் உட்காந்துருவார். இதுதான் ஒரு அண்டம். ஓகே, இப்போ நம்ம 9.89 எல்லாம் பாக்குறது வந்து டிஸ்ட்ராய். இப்ப என்னன்னா பிரம்மாவுக்கு வந்து 2 கால்குலேஷன் இருக்கு. பிரம்மாவின் ஒரு நாள் அந்த கால்குலேஷன் போனோம்னா இன்னைக்கு அங்கேயேதான் உட்காந்துருப்போம். நேத்து ரேவதி மாதாஜி டச் பண்ணாங்களா? ரேவதி மாதாஜி நேத்து அந்த பிரம்மாவின் 1 டே கால்குலேஷன் டச் பண்ணீங்களா? இல்ல மாதாஜி. இல்லையா? ஓகே, மாதாஜி கொஞ்சம் ஷார்ட்டா சொன்னேன் மாதாஜி. ஷார்ட்டா சொன்னேன். நம்ம 4th சாப்டர்ல கவர் பண்ணோம் பாத்தீங்கன்னா. சோ பிரம்மா வந்து 1 டே 1 நைட் இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரம்மாவோட 1 டே ரைட் பிளஸ் நைட்னு வெட்டுக்கோங்களேன் இன்டு 2. சோ இது வந்து பாத்தீங்கன்னா 4.32 பில்லியன் இயர்ஸ். அந்த ஒரு நாள்ல என்ன ஆகுதுன்னா இந்த கீழே இருக்கிற எல்லா பிளானட்ஸ் ஃபர்ஸ்ட் 3 விட்டுருங்க, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14 இதெல்லாம் வந்து அவர் நைட்டு டைம் நம்ம போய் தூங்குவோம் இல்லையா? அவர் போய் தூங்குற டைம் நம்ம எல்லாம் கூட தூங்கிடுவோம். அவர் நம்ம கர்ப்போதக சாயி விஷ்ணு மடியில மடினா வயிற்றுக்குள்ள போய் தூங்கிடுவோம். ஓகே, இப்போ மறுபடியும் மார்னிங் எரிச்சே மறுபடியும் முடிச்சுட்டு வந்து வேலையை செய்யறோம். இதுதான் நம்ம எப்படி காலையில எந்திரிக்கச்சே பண்றோமா? இது ஒண்ணு. இன்னும் கிளியரா சொன்னோம்னா பிரம்மாவோட 100 வயது. ஓகே, அது வந்து நிறைய ஆச்சு. 311.4 ட்ரில்லியன் இயர்ஸ். அவ்வளோ வருடங்களுக்கு அவரும் இறந்துடுவாரு பிரம்மா. மாதாஜி இறந்து போயிடுவாரா அப்படின்னா அவர் உடம்பு போயிடும். அவர் ஆத்மா வந்து 2 விஷயம் ஆகும். மோஸ்ட்லி பிரம்மா ரொம்ப எலிவேட்டடு, அதனால அவர் நேரா வைகுண்டத்துக்கு போயிடுவார். ஏன்னா பிரம்மான்றது வந்து ஒரு பதவி. பிரம்மானா இட்ஸ் லைக் பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர். மோடி தான் எப்பவுமேவா? ஆனா இல்ல, லைட் ஒரு 5 வருஷம் முன்னாடி வேற இருந்தாங்க, 10 வருஷம் அப்புறம் வேற யாராவது இருப்பாங்கன்ற மாதிரி பிரம்மான்ற அந்த பர்சன் மாறிட்டே இருப்பாங்க. அந்த பதவி அப்படியே இருக்கும். அவர் வந்து ரைட் இவங்க எல்லாமே அழிஞ்சு மறுபடியும் இந்த மகாவிஷ்ணுவோட வயிற்றுக்குள்ள போய் அடைக்கலம் ஆயிடும், திரும்ப பிறப்பாங்க. சோ இது யார் மேனேஜ் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு வந்து கிளான்ஸ் கொடுக்குறாங்க ரமாதேவி. சோ ரமாதேவி மாயாதேவி, மாயான்றவங்க தான் பார்வதி, சக்தி, எப்படி வேணா நீங்க சொல்லலாம். அப்படியும் இன்னொருக்கு விஷ்ணுவோட பார்வை சம்புன்றது சிவன், சதாசிவன் பிறக்கிறதால இவங்க 2 பேரும் நம்மளோட அங்கிள் ஆண்டினாலும் சொல்லிக்கோங்க, மம்மி டேடினாலும் சொல்லிக்கோங்க, உங்க இஷ்டம். பட் நம்ம பௌதிக உலகத்தை பாத்துக்கிட்டவங்க இருக்காங்க இவங்க 2 பேரும். பாத்தீங்களா? இவங்கதான் இன்சார்ஜ் ஆஃப் மெட்டீரியல் வேர்ல்டு. சோ நம்ம வைகுண்டம் போகணும்னா இவங்களை அப்ரோச் பண்ணோம், மெட்டீரியல் வேர்ல்டு அப்ரோச் பண்ணா இது மாதாஜி. அப்ப நான் அங்க இவங்களை அப்ரோச் பண்ண முடியாது, பண்ணலாம் ரைட். பட் பர்பஸ் என்ன? மீனா வி ஹாவ் டு கோ ஃபார் மோக்ஷம். சோ இதுதான் விஷயம். இதுக்கு மேல இந்த சார்ட் இன்னைக்கு இல்ல, மறுபடியும் ஒரு 3-4 டேஸ்க்கு அப்புறம் சொல்றேன். இப்போ இது வரைக்கும் புரிஞ்சது இல்லையா? ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லைன்னா இல் ப்ரொசீட். ஓகே, சந்தேகங்கள் இருந்தா கடைசியில நம்ம மறுபடியும் ஒரு ரவுண்ட் வச்சுக்கலாம். இப்ப வந்து நம்ம கரண்ட் ஸ்லைட்ல 8வதுல என்ன சொல்றாங்க, அந்த நான் சொன்னேன் இல்லையா, ஒரு டேக்கு அப்புறமும் உள்ள போகிறது, அப்புறம் ஒரு ராத்திரிக்கு அப்புறமும், அதாவது ராத்திரிக்கு அப்புறமும் உள்ள போகிறது, பிரம்மாவின் ஆயுஷ்க்கு அப்புறமும் அவர் உள்ள போகிறது, அதாவது அவருக்குள்ள அடைக்கலம் எடுக்கிறது மகாவிஷ்ணு. நெக்ஸ்ட் 9.9 நிர்மல் குமார் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? அவங்க லேட் ஆக்குனாங்கன்னா பத்மாவதி மாதாஜி படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. பவானி மாதாஜி, ராஜி மாதாஜி. மாதாஜி டைம் வேஸ்டா போகுது மாதாஜி, படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. நாச்சாமாம் தானி ஹர்மாணி நிபத் நந்தி தனஞ்சய உதாசீனவ தாசினம் அசக்தம் தேஷு ஹர்மஷி. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து நம்மளதான் பந்தப்படுத்தும் ரைட். கிருஷ்ணர் இங்க இருந்தாலும் இந்த இன்டர்மீடியரி ஒர்க் எல்லாம் அவர் செய்யறாரே தவிர அவரை எந்த விதத்திலயுமே பந்தப்படுத்த முடியாது. ஏன்னா அவர் வந்து எல்லாத்துலயும் செயல்களில் இருந்தாலும் அவர் வந்து அதுல இன்வால்வ் ஆயிருக்காரு, எல்லாம் இருக்காரு, ஆனா டிட்டாச்சா இருக்காரு. செயல்கள் செய்யணும் செய்யறாரு தவிர அதுக்கு அவர் அடிமை ஆறுது இல்லை. ஏன்னா அந்த மோட்ஸ் நம்ம சொல்றோம் இல்லையா, சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னு. இன்னும் கிளியரா 9.10ல பிடிப்போம். மயா தக்ஷேன பிரகிருதி சுயதே சச்சராச்சரம் ஏது நானேன கௌந்தேயா ஜெகத் விபரிவர்த்ததே. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிங்க, யார் வேணாலும் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் சொன்ன கோலுக்கா சாட்டுக்கும் இதுக்கும் கனெக்ஷன். மறுபடியும் இந்த இது வந்து கொண்டே இருக்குது. வெதர் இட்ஸ் மூவிங் ஆர் நான் மூவிங், சரா அக்ஷரா, அசைறது அசையாதது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரோட டைரக்ஷன்ல தான் நடக்குது. கிருஷ்ணர்னாலதான் இதெல்லாம் கிரியேட் ஆகுது. இப்போ
மயா தக்ஷேன பிரகிருதி ஸ்வேதே சச்சராச்சரம் ஹேத்து நானேன கௌந்தேயா ஜெகத் விபரிவர்த்தித்தே. இப்ப என்னன்னா இது வந்து அவர் சொல்றபடி நடக்கிறது அப்படின்றத நம்ம கிளியரா பாக்குறோம். அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவஜானந்தி மா மூடா மானுஷீம் தனுமாஸ்ரிதம் பரபிராம அஜானந்தோ மம பூத மகேஸ்வரம். மனித உருவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். இப்ப வந்து மனிதனா வந்தாரு, அதனாலே மனிதன் அப்படின்றாங்க. எந்த மனிதனாவது பூத்தனான்ற கதை தெரியுமா? யார் பூத்தனா? அகாசுரனுடைய தங்கை. எஸ். சோ பேசிக்கலி என்ன, அவன் வந்து எதுக்கு வந்தாங்க மாதாஜி? அதாவது வந்து விஷம் கொடுத்து கண்ணனை வந்து கொலை புரிவதற்காக வந்தாங்க. சோ பேசிக்கலி அந்த பூத்தனாவை வந்து அவ்வளவு பெரிய அசுரை, ரைட்? அவ வந்து 15 நாள் கிருஷ்ணர் அழிச்சாரு. சரி, ஓகே. அதாவது ஏதோ ஃப்ளூக்குன்னு வச்சுக்கலாம். ஏன்னா அப்படி தெரியும் நம்மளுக்கு. நிறைய எங்கேயாவது நம்ம கிருஷ்ணா புக்ல வந்து 90 இது இருக்கு இல்லையா? இப்போ அதெல்லாம் பக்கத்துல வச்சா ரொம்ப கிளியரா நம்மளுக்கு தெரியறது வந்து அவரோட மத்த லீலைகள் எது ரொம்ப அட்ராக்டிவ்? ராசலீலை. ஓகே. அது வந்து மறுபடியும் புரிஞ்சிக்கிற பாவம் நிறைய பேருக்கு இருக்காது. அதை தவிர வாவ் அப்படின்ற கிரேட்னஸ் ஃபீச்சர் ஃபீல் பண்றது. ஸ்வீட்னஸ், வெண்ணெய் திருட்டுறது. இப்போ வந்து ராசலீலை ரொம்ப ஸ்வீட் லீலை. தாமோதரம் ரொம்ப ஸ்வீட் லீலை. எது வந்து வாவ் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே நம்மளுக்கு கோவர்தன். ஏன்னா ராசலீலை வெள்ளை திணிதல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண மனிதன், வெரி நைஸ்லி சொன்னீங்க மாதிரி நடந்தாலும் கிளியரா அவர் வந்து சிலர் எக்ஸிபிட் பண்ணாரு. கோவர்தன் லீலை, ரைட்? எந்த வயசுல அவர் தூக்கினாரு கோவர்தனை? அவருடைய 5 வயசு 6 வயசுல தூக்கினார். கரெக்டா, 2க்கு நடுவுல சொல்லிட்டேன். 6 வயசுல தூக்கி இருக்காரு. சோ அப்பனா வெரி வெரி ஆப்வியஸ். அதுவும் துண்டு விரல்ல, ரைட்? சுண்டு விரல்ல, சாரி, குட்டி விரல்ல தூக்கி இருக்காரு. என்ன, அந்த மஷ்ரூம் காளான தூக்குற மாதிரி. காளான் கூட என்னால சுண்டு விரல்ல தூக்க முடியாது ஆக்சுவலா. ஆனா கிருஷ்ணன் வந்து அப்படி தூக்கி இருக்காரு. ஆனா எதுக்கு தெரிஞ்சோம்? அவஜானந்தி மாமூடா, முட்டாள்கள் வந்து இவர் வந்து மனிதன் மாதிரி ரூபம் இருக்கிறதால மதினன். கிருஷ்ணன் வந்து பாத்தீங்கன்னா எல்லா மனிதனோட செயல்களை செஞ்சாரு. அவர் எப்பவுமே பிறந்ததுல இருந்து நான் ஆண்டவன் அப்படின்னு ஆண்டவன் செயல். அதோ ராமர் கிட்ட கன்ஃபியூஸ் ஆனா ஓகே, ஏன்னா அவர் முக்கால்வாசி எல்லாமே மனிதன் மாதிரி செஞ்சாரு. கிருஷ்ணரே பாத்தீங்கன்னா மனிதர் பிஹேவியர் கொஞ்சம், பட் ஆண்டவன் சொல்லி அவர் பிராட்காஸ்ட் பண்ணி தானே பண்ணாரு. ஆனாலும் முட்டாள்கள் அதை நம்பல. ஏன் அந்த முட்டாள்கள் நம்பல? மோகாஷா மோக கர்மனோ மோகநாத்வா விசேஷர ராட்சசிம் ஆசுரம் செய்வ பிரகிருதி மோகினீம் வித் ரிஷ்ரிதாக. ஹரே கிருஷ்ணன். இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சதத்தனமாக கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலன் நோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வியடைகின்றன. ராட்சசம் பாவம், ரைட்? அசுர பாவம் இதுல இருக்கிறதால அவங்க எது செஞ்சாலும் வேஸ்ட் ஆயிடுது. அவங்க வந்து ஸ்வர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லி அவங்க செய்யும் கர்ம பலன்களும் வேஸ்ட். இல்ல எனக்கு முக்தி பெறணும்னு நினைச்சாலும் வேஸ்ட். பக்தி அங்க இல்லவே இல்லை. ஏன்னா நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அந்த ஆசையா இருந்தாலும் சரி, முக்தி ஆனாலும் கொஞ்சம் டிஞ்ச் ஆஃப் பக்தி இருக்கணும். அது இல்லைன்னா நம்ம எல்லாமே வேஸ்ட் ஆயிடும். அப்போ யாருக்கு சக்சஸ் ஆக முடியும்? இப்ப வந்து பார்த்தோம், மனுஷன் நினைக்க கூடாது முட்டாள். எந்த முட்டாளு? அவன் தான் அவஜானந்தி முட்டாளு. அவன் வந்து எதனால அவன் முட்டாளா இருக்கான்? அவன் வந்து ராட்சசம், டெமோனிக் குவாலிட்டி இருக்கிறதால. அப்போ நல்ல குவாலிட்டி இருக்கிறவங்களை என்ன சொல்லுவோம்? அதுதான் இந்த ஸ்லோகா. மகா மானஸ்து மாம் பார்த்தா தேவிம் பிரகிருதம் ஆஸ்ரிதாக பஜதா மனன்ய மனசோ நாத்வா பூதாதிம் அவ்யயம். பிருந்தாவின் மகனே, குழப்பம் அடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரம புருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். அவங்க என்ன சொல்றாங்க? மகாமானஸ்து மாம் பார்த்தா. மகாமானஸ்து அப்படின்னா அப்படி இருக்கிற மகான்கள் என்னன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? தேவி பிரகிருதம். அவரும் வந்து என்ன, ராட்சசம் பிரகிருதம் மோகினி. அதாவது அங்க என்னன்னா மாயால 2 கேட்டகரி இருக்கு, எக்ஸ்டர்னல், இன்டர்னல். ரெண்டுமே கிருஷ்ணரோட எனர்ஜி தான். ஆனா நம்மளை எல்லாம் இந்த பந்தத்துல மாட்டி வைக்கிறது வந்து எக்ஸ்டர்னல், ரைட்? இப்போ இவங்களெல்லாம் யாரு பாத்துக்கிறாங்கன்னா அதுவும் மாயா. ஆனா அது கிருஷ்ணரோட இன்டர்னல் பொட்டன்சி, யோக மாயான்ற பேர்ல இருக்கு.
அந்த மாயா வந்து கிருஷ்ணரை, அவர் எப்படி கிருஷ்ணரை கிட்ட விளையாடுறதோ அதே மாதிரி இந்த டிவோட்டிஸையும் நல்லா கவனிச்சு பாத்துக்கிறது அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ வந்து நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் நான் வந்து என்ன அவஜான் முட்டாள்கள், மனிதனா வர்றான், கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னாலும் தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து அசுர பாவம் இருக்கு, அதனால அவங்க நல்லது பண்ணாலும் சொர்க்கத்துக்கு போக முடியாது, ஏன்னா அவங்க நல்லதும் பண்ண மாட்டாங்க. சரி, அப்போ வந்து ஏன்னா அவங்க வந்து ஷெல்டர் எடுத்திருக்காங்க இல்லையா? ஆனா மகாமானஸ்துன்றவங்க என்ன, பிரகிருதி தேவி பிரகிருதி ராதாராணியோட ஷெல்டர்ல இருக்காங்க. ஓகே, எடுத்திருக்காங்கன்னா என்ன அப்போ வந்து எடுத்தா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அவங்க சததம் கீர்த்தயன் தோமாம் யதந்தஸ்ட திருட விசாஹ நமஸ்யஸ்தஸ்ச மா பக்தா நித்யயுக்தா உபாசதே. எப்ப பாரும் கீர்த்தனை பண்ணுவாங்க. என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு பாக்கலாம். நித்யயுக்தா எப்பவுமே பக்தி பண்ணுவாங்க, ரைட்? நமஸ்யஸ்து கும்பிடுவாங்க, வர்ஷிப் பண்ணுவாங்க, ரைட்? திருடமா அப்படின்னா டக்கு டக்குன்னு பிளக்சுவேட் ஆகாது. அப்படி இல்லாம இப்ப வந்து கிளாஸ்க்கு வாங்கன்னா நீங்க எல்லாம் திருடமா வந்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் டே கிளாஸ்க்கு 66 பேர் இருந்தாங்க. இப்போ என்ன ஆச்சு? அவங்க எல்லாம் பாதி பேர் போயிட்டாங்க. ஏன்னா அங்க ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ். இல்ல மாதாஜி, அவங்களுக்கு எல்லாம் ஆசைதான். அன்பார்ச்சுனேட்லி அவங்களுக்கு ஆசை இருந்தாலும் அவங்களால பண்ண முடியல. இப்போ வீட்டுல என்ன சொல்லுவாங்க? மத்தியானம் படுத்து தூங்கலாம். வீட்டுல சொல்ல வேணாம், நம்ம மனசே சொல்லும். அதுக்கு அடிமை ஆயிட்டோம்னா நம்ம இருக்கலாம். ஆனா இவங்க எல்லாம் வந்து திருடமா அவங்க இருக்கிறது தான் சொல்றாங்க. அதனால நித்தியயுக்தானா எப்பவுமே அவங்க பக்தியே செய்யறாங்க. மாதாஜி, எப்பவுமே பக்தி செய்யறா வீட்டை எப்படி கவனிப்போம்னா, இட்ஸ் அ பேரலல் டிரைவ். ஒரு குழந்தை பிறந்து இருக்குன்னா வீட்டுல வந்து எல்லாரும் அந்த குழந்தைய பத்தி நினைப்பாங்க. அதுக்குன்னு வீட்டுல செயல் நடக்கிறது இல்லையா? எல்லாமே நடக்கும். ஏன்னா திங்கிங், ஃபீலிங், ஆக்டிங்ன்றது மூணும் ஒரு பர்சனுக்கு ரிலேட்டட், ஆனா வெவ்வேறு. இப்ப நம்ம செயல்களை செஞ்சுட்டே கிருஷ்ணரை நினைக்கலாம். நம்ம சாப்பிடுறச்சே கூட நம்ம வந்து பசங்களை நினைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி. கிளியரா? இப்போ படிங்க மாதாஜி. சௌந்தரி மாதாஜி படிங்க மாதாஜி. எப்போதும் எனது பண்ணுங்க மாதாஜி. 9.14 தானங்க மாதாஜி? ஆமா, கரெக்ட். படிங்க மாதாஜி. எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். வெரி நைஸ். சோ அதனால எப்பவுமே நான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணதா ஃபுல்லா வழிபடுறாங்க அப்படின்னு. இப்போ இது வந்து இவர் என்ன அடுத்தது வந்து இப்போ அப்படி அப்படி பக்தி பண்ணா என்ன, 24/7 கிருஷ்ணரையே நினைச்சு கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு. 9.17 ஸ்லோகா அண்ட் டிரான்ஸ்லேஷன் படிக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்காதவங்க படிங்க மாதாஜி. பிதாஹூம் அஷ்ய ஜகதோ மாதா தாத்தா பிதாமக வேத்யம் பவித்ரம் ஓம்கார ரிக் சாம யஜூர் ஏவஷ. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருளும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரத்தை நானே. ரிக் ஷாம யஜுர் வேதங்களுக்கும் நானே. வெரி நைஸ். பிதா அப்பா, ரைட்? பிதா ஹம். ஹம்னா நான் தான். அம்மாவும் நான் தான், அப்பாவும் நான் தான், தாத்தாவும் நான் தான். ஏன்னா ஆப்வியஸ்லி அப்பா வந்து நீங்க சொல்வீங்களே, ஐயோ இந்த பூமியை படிச்சவர் பிரம்மா, அவரோட அப்பானா அப்போ தாத்தாவும் கிருஷ்ணர் தான் அப்படின்றாரு. ஓம் எல்லாமே ஓம்ல ஸ்டார்ட் ஆகும். ஓம் பூர்புவர், ஓம் நமோ பகவதி வாசுதேவா, ஓம் நம சிவாவை, எல்லாமே ஓம். அதுல ஸ்டார்டிங் பிரணவ மந்த்ராவா. இது வந்து இன் டீடைல் 17 சாப்டர்ல படிப்போம். சோ ஸ்பெசிபிக்கா இங்க என்ன சொல்லியிருக்காங்க, அது ரிக், யஜூர், சாமவேதா எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரை பத்தி சொல்லப்பட்டிருக்காங்க. சோ எல்லாமே கிருஷ்ணரை பத்தி சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. 18 மாதாஜி. சுமித்ரா மாதாஜி படிங்க மாதாஜி. ஸ்லோகா தானங்க? ரெண்டுமே ஸ்லோகாவும் வாசிங்க, டிரான்ஸ்லேஷனும் வாசிங்க மாதாஜி. गतिर्भर्ता प्रभु साक्षी निवास शरणं सुहृत् प्रभव प्रलयस्थानं निधानं बीजमव्ययम्. டிரான்ஸ்லேஷன் வேற யாராவது படிக்கிறீங்களா? தமிழ் கொஞ்சம் கஷ்டம். திருநாவுக்கரசு பிரபுஜி படிக்கிறீங்களா? கார்த்திகேயன் பிரபுஜி நீங்க எல்லாம் படிக்கல இன்னும், நீங்க படிக்கலாம். பிரபுஜி படிக்கிறீங்களா? நானே இலக்கு காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன்.
இட்டர்னல் சீட், ரைட்? இப்பதான் சொன்ன தந்தை அப்படின்னு. சோ அதனால சீட் கிவிங் ஃபாதர். அது ஒன்றும் இல்லாம அவர் தான் கிரியேட்டர், அவர் தான் மெயின்டைன் பண்றாரு, அவர் தான் வந்து விட்னஸ். ஏன்னா நீங்க சொல்லுவீங்க எப்படி விட்னஸா இருக்காரு அவரு? நம்ம மனசுக்குள்ள பரமாத்மாவா இருந்து ஒரு எக்ஸலன்ட். சாட்சிபூதமா இருக்காரு. வெரி நைஸ். உபதிஷ்டா அனுமந்தா, அலோவ் பண்றவரும் அவர் தான், விட்னஸாவும் அவர் தான் இருக்கிறாரு. அண்ட் அவர் தான் வந்து நம்மளுக்கு அடைக்கலமும் கொடுக்குறாரு, ரைட்? நம்ம அண்ட் அவரோட இடமும் கிரியேட் ஆனது எல்லாத்துக்குமே காரணம் அவரா தான் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 19. ஹரே கிருஷ்ணா. தபம் யகம் வர்ஷம் நிக்ருத்தானாம் யுத்ரம் ஜாமி ச அமிர்தாம் சைவ மிருத்யூச்ச சத் அசத் சாகம் அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே, நித்தியமும் நானே, மரணம் உருவமும் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உள்ளன. கிருஷ்ணா இது உண்டிதான் இல்ல, அவர் வந்து லார்ட் ஆஃப் ஆல் லார்ட்ஸ். அதனால ஷரா அக்ஷரா, ஜடம் உயிர் உள்ளது எல்லாமே. மழையை கொடுக்கறதும் அவர் தான், நிறுத்துறதும் அவர் தான், வெப்பம் கொடுக்கறதும் அவர் தான். இறப்பும் பர்சானிஃபைடு அப்படின்னு பார்த்தா, இப்ப பாத்தீங்கன்னா எப்படி இறப்பு பர்சானிஃபைடுனா, யசோதா மைக்கு பிரேமையா தெரிஞ்சாரு, ரைட்? அந்த எந்த கோபாக்கள் அந்த இருக்கிற பிரஜா எல்லாருக்கும் மழையா வந்து நின்றாரு. அண்ட் இப்போ இதுவே உல்டா எடுத்துக்கோங்க, கம்சருக்கு அவரு யமனா வந்து நின்றாங்க, ரைட்? சோ அந்த மாதிரி யம தர்மராஜாவும் அவர் நிக்கிறாருன்னா யமன்னு இல்ல, அவர் வந்து எந்த காலத்துல இருக்காரு. இப்ப 3 வித்யா, இந்த 3 வேதங்கள்ல என்ன சொல்லிருக்கு அப்படின்னு 9.20 பாக்கலாம். என்ன டைம் மாதாஜி? 4 o'clock ஆக போகுது மாதாஜி. 3:54. ஓகே, முடிச்சிடலாம், கொஞ்சம் டைம் ஆகும், ரைட்? 9.20 படிங்க மாதாஜி. படிக்காதவங்க படிங்க. பத்மாவதி மாதாஜி, சௌந்தரி மாதாஜி, பவானி மாதாஜி, யாராவது ஒருத்தவங்க படிங்க. யார் இப்ப அன்மியூட்ல இருக்கீங்களோ படிங்க. திருநாவுக்கரசு பிரபுஜி, கார்த்திகேயன் பிரபுஜி படிங்க. திரைவித்யா மாதாஜி படிக்கலாமா? கார்த்திகேயன் திரைவித்யாமாம் ஷோமாய just a minute. பூதாபாப யக்ஞரிஷர்வ ஸ்வர்கதிம் பிராப்தேந்தே தே புண்ணியமாசாத்திய ஸ்ரேத்யா லோகம் அஸ்னந்த திவ்ய யாந்தினி தேவ போகாந்த். ஸ்வர்க லோகத்தை அடைவதற்கான வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளிலிருந்து தூய்மையடைந்து புண்ணியமான இந்திர லோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். வேதங்கள் என்ன சொல்லியிருக்கு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து வேதங்கள் எப்படி சொர்க்கம் அடையலாம், இதெல்லாம் வந்து பலன் நோக்கி செயல்களை பற்றின வேதங்கள், ரைட்? அதெல்லாம் வந்து போறதுக்கு எப்படி பண்ணலாம், எப்படி நான் பியூரிஃபை அடையலாம், எப்படி நான் சொர்க்கத்துல போய் பண்ணலாம் அப்படி பண்ணிட்டு நிறைய யக்னங்கள் தானங்கள் எல்லாம் அதை சேஸ் பண்ணி இந்த உயிர் மாண்டதுக்கு அப்புறம் அவங்க சொர்க்கத்துல போய் உட்காருவாங்க. அந்த ப்ராசஸ்ல சிலர் இன்வால்வ் ஆவாங்க, ரைட்? அப்படி இன்வால்வ் ஆறவங்க கிருஷ்ணரை டைரக்டா கும்பிடல, இன்டைரக்டா கும்பிடுறாங்க. ஸ்டில் பியூரிஃபை ஆவாங்க, பட் அவங்க இன்டைரக்டா கும்பிடுறாங்க. இது பாத்தீங்கன்னா 4th சாப்டர்ல கூட பார்த்தோம். யாரு இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மள இல்லாம தேவர்களை ஏன் கும்பிடுறாங்க, அவங்களுக்கு குயிக் ரிசல்ட்ஸ் வேணும்னு. அந்த மாதிரி குயிக்கா நான் சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்ற ஐடியால இருக்கவங்க இங்க கும்பிடுறாங்க. 9.21 அப்போ உங்களுக்கு புரியும் ஏன் அவங்க கும்பிடுறாங்க, நம்ம யார கும்பிடணும்ன்றதெல்லாம் இங்க லிங்க் ஆயிடும். நெக்ஸ்ட், இப்போ சொர்க்கத்துக்கு போறதுதான் இந்த சைக்கிள் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த கிரெடிட்ஸ் இப்ப ஃபாரின் மாதிரி, இப்போ நான் வந்து லண்டன் போறேன், லண்டன்ல விசா 6 மாசம் நான் அங்க என்ஜாய் பண்ண அப்புறம் 6 மாசம் விசா எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? ரிட்டர்ன். அதேதான் இங்க வந்து சொர்க்கத்துக்கு உங்களுக்கு கிரெடிட்ஸ் இருக்கு. நான் தான் சொன்னேன், வேதங்களை படிச்சு எவ்வளவு கிரெடிட்ஸ், அங்க போனா ரிட்டர்ன் ஆயிடுவேன். அப்ப வந்து ஏன் பக்தி பண்ணணும்னா, நான் வந்து வைகுண்டம் போவேன். வைகுண்டா இஸ் எட்டர்னல். சொர்க்கம் வந்து பர்மனன்ட் இல்லை. நம்ம பார்த்தோம் இல்லையா 14 பிளானட்ல பூர்புவர் ஸ்வர்கம் பௌதிக லோகத்துல இருக்கிறதால அங்க போனாலும் திரும்ப வரணும், ரைட்? அங்க போனாலும் பெர்மனன்ட் இல்ல. ஆனா நம்ம சொர்க்கத்துக்கு போனோம்னா அங்க பெர்மனன்ட். அதனால நம்ம சொர்க்கத்துக்கு போவோம்ன்றதா இந்த 9.21. நான் வந்து 9.22
என்ன அப்படின்னு பார்க்கலாம். அனன்யா சிந்தையந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாஷதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். பியூட்டிஃபுல் ஸ்லோகா. இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும். என்னன்னா அனன்யா சிந்தையந்தோ மாம், எப்பவுமே நான் வந்து அவரை நினைக்கிறதால என்னோட பக்தர் என்ன ஆகாருன்னா ஐ வில் preserve what he has. அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை நான் பாதுகாப்பேன். ஐ வில் give him what he does not have. அவர்கிட்ட இல்லாததை நான் கொடுப்பேன். சோ ஒரு பக்தர் ஆனாங்க வச்சுக்கோங்களேன். இதுக்கு கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை நான் உங்களுக்கு சொல்றேன். பகவத்கீதா நீங்க எல்லாம் ஸ்லோகா ரொம்ப நல்லா படிக்கிறீங்கன்னு சொல்லுவீங்க. என்ன மாதாஜி இப்படி சொல்றீங்களே அப்படின்வீங்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டே நான் வந்து படிக்கிறச்சே நீங்க பாத்துருந்தீங்கன்னா அச்சோ யாரா இவங்க அப்படின்பீங்க. ந இன் ய சின் த இப்படிதான். இதுவும் வந்து தமிழ் இல்ல, இங்கிலீஷ்ல வச்சு டிரான்ஸ்லேஷன் வச்சு படிச்சதே இப்படிதான் இருக்கும். ரைட். அதனால வந்து அதே மாதிரி ஏதாவது முடியுது நம்ம கிட்ட இல்லைன்னா கிருஷ்ணர் எடுத்துப்பாருலாம் இல்ல, எல்லாம் கொடுப்பாரு. நம்ம கிட்ட இல்லாததையும் கொடுக்கறாரு. இப்ப வந்து ஸ்லோகங்கள் ஈஸியா வருது. ஏன் நீங்க சொல்லுவீங்க மாதாஜி இதெல்லாம் பிராக்டிஸ். கரெக்ட், பிராக்டிஸ் நீங்க சொல்லிக்கோங்க, பக்தின்னு சொல்லிக்கோங்க. எந்த கேட்டகரியா இருந்தாலும் கிருஷ்ணர் வந்து என்ன நம்ம கிட்ட இல்லையோ அதை கொடுக்குறாரு, என்ன இருக்கோ அதை பாதுகாக்கிறாரு. டிரான்ஸ்லேஷன் படிங்க, உங்களுக்கு இன்னும் புரியும். ஆனால் எனது திவ்ய எனது திவ்ய ரூபத்தின் மீது ரூபத்தின் மீது தியானம் தியானம் செய்து செய்து கொண்டு கொண்டு களங்கமற்ற அந்நிய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். சோ வெரி நைஸ். இல்லாததை வந்து கொடுக்கறாரு, இருக்கிறதை பாதுகாக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. பிரபு இத படிங்க. 93 23. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செயல்படுவதாகும். மத்த தேவர்களை கும்பிடுறவங்க வந்து தப்பா கும்பிடுறாங்க அப்படின்னு. ஏன்னா தட் இஸ் நாட் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கா இல்ல. அதனால சாஸ்திரங்க விதிப்படி இல்லாம சரி அப்போ நான் கும்பிட்டா எனக்கு என்ன குறைச்சல்? யாந்தி தேவா விரதா தேவான் பிருத்ரியாந்தி பிருத்ருவிரதா பூதானி யாந்தி பூதேஜா யாந்தி மத்யாஜி நோபிமாம். தேவர்கள் வழிபாடுன்றது சத்துவ குணத்துல இருக்கலாம், ஆனாலும் அது சுத்த சத்துவ குணத்தில் இல்லை. அதனால அப்போ என்ன ஆகும்னா நான் தேவரோட பிளானட்ல போய் உட்காருவேன். சரி இப்ப மனிதர்களை கும்பிட்டேன்னா யாந்தி தேவோ விரதாக பித்ரு யாந்தி பித்ரு பூஜைகள் பண்ணுவோம். இதுவும் பித்தர்களை கும்பிடுறதும் வேற வேற. பித்ரு பூஜைன்றது ஸ்ரத்தா, வருஷத்துக்கு ஒருத்தவங்க சில பித்தர்களே கூப்பிட்டு பூஜை பண்ணுவாங்க. அப்படி இருந்தா நம்ம பித்ருலோகம் போவோம். எங்க இருக்கு இந்த லொகேஷனா? சொர்க்கத்துக்கும் நம்மளுக்கும் நடுல பார்த்தோம்ல பூவர், அந்த லோகம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பூதம் யாந்தி விரதா பித்ரு யாந்தி பித்ரு பூதானி யாந்தி பூதி. பூதங்களை வழிபட்டா பூதங்களோடு தான் போயிருப்போம். எப்படி மாதாஜி? நான் டெல்லிக்கு டிக்கெட் வாங்கினா கல்கட்டா போவேனா டெல்லி போவேனா? டெல்லி தான் போவீங்க. அதேதான். இப்போ வந்து நான் கிருஷ்ணரை வழிபட்டாதான் கோலோகம் போவேன். இதுவே நான் பூதர்களை வழிபட்டா பாதாள லோகத்துல பூதம் இருக்காங்க, அங்கதானே போக முடியும். ஹரே கிருஷ்ணா. டிரான்ஸ்லேஷன் படிங்க. 9.25. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களுக்கிடையே பிறப்பர், முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களுக்கிடையே செல்வர், பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களுக்கிடையே பிறப்பர், மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். அதுவும் சொல்லிட்டாரு, என்னோட இருக்கவங்க என்னோட வருவாங்கன்னு இல்ல வாழ்வாங்க. அப்பனா என்ன லிவ் வித் மீ, பெர்மனண்டா இருக்கணும். அப்போ நான் என்னெல்லாம் பண்ணுவோம், எப்படி வழிபடணும்னா அவருக்கு மெனு கார்டு. இப்போ ராதிகா தாசி வரணும்னா என்ன ஸ்வீட் பண்ணி வைப்பீங்க நீங்க உங்க வீட்டுக்கு வரேன்னா? உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணி வைப்போம். சோ கிருஷ்ணர் அவரோட மெனு கார்டு இங்க கொடுத்திருக்காரு. பத்திரம் புஷ்பம் பயம் தோயம் யோமே பக்தா பிரயசதி ததம் பக்தி உபார்த்தம் அஷ்னாமி பிரயதாத்மக. கிருஷ்ணர் வெரி சிம்பிள். ராதிகா தாசி மாதிரி பாதாம் அல்வாலாம் கேட்க மாட்டாரு. பத்திரம் இலை, பத்திரம் புஷ்பம் பூ, பழம் ஃப்ரூட் பழம், தோயம் அப்படின்னா தண்ணி. தண்ணி கூட இல்ல இந்த நாள்னா தோயம் கண்ணீரையும் வெளிக்கிறது. கண்ணீர்னா கிருஷ்ணா எனக்கு இப்படி வாழ்க்கையை கொடுத்துட்டே ஐயோ அப்படின்னு ஒப்பாரி இல்ல, ஆனந்த கண்ணீர். ரைட். இப்ப வந்து சிலருக்கு வந்து கிருஷ்ணரை பார்த்தாலே தண்ணீர் கொட்டுமா, அவ்வளோ ஒரு ஆனந்தம். ரைட். அப்படி இருக்கிற ஆனந்த கண்ணீர் நம்ம கொட்டினா சரி மாதாஜி நான் அந்த லெவல்ல இல்ல, கிருஷ்ணா எனக்கு உன்னை பார்த்தா ஆனந்த கண்ணீர் வரலையே அப்படின்னு வேணா அழலாம். எனக்கு பிரச்சனை இருக்குன்னு அழக்கூடாது. கிருஷ்ணா எனக்கு ஆனந்தம் உன்னை பார்த்து வரலையே அப்படின்ற சோகத்துல வேணா அழலாம், அந்த ஒரு சோகத்துல வேணா அழலாம். சோ அந்த கேட்டகரியில இருக்கலாம் அப்படின்னு. சோ இதுதான் 9.26 படிங்க. ஹரே கிருஷ்ணா. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி அன்போட நான் கொடுக்கறத அவர் ஏத்துப்பாரு. ஓகே, அப்ப எப்படி இதெல்லாம் பிராக்டிஸ் பண்றது? அதுதான் அடுத்த ஸ்லோகம். யத் கரோஷி யத் அஷ்னாசி யத் ஜுஹோசி ததாசி யத் தபஸ்யஸ்ய கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம்.
டிரான்ஸ்லேஷன் படிங்க. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படிக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. சோ பேசிக்கலி என்னெல்லாம் நீ வந்து செய்யறியோ, என்ன செயல் செஞ்சாலும் கிருஷ்ணருக்கு அர்ப்பணு. என்னெல்லாம் சாப்பிடுறியோ ஃபர்ஸ்ட் பிரசாதமா கொடுத்துட்டு, நெய்வேத்தியம் சொல்லுவோம் இல்ல, அதை கொடுத்துட்டு சாப்பிடுவோம் நம்ம பிரசாதமா. எதெல்லாம் நம்ம கிஃப்டா கொடுக்கறதா இருந்தாலும் சரி, சாப்பாடு டிஸ்ட்ரிபியூஷனா இருந்தாலும் சரி, எல்லாம் ஃபர்ஸ்ட் கிருஷ்ணருக்கு வச்சுட்டு பண்றதுதான். செய்யும் எந்த ஆஸ்டாரிட்டிஸும் ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணரோட செய்யும். ஓம் தத்துன்னு தான் ஸ்டார்ட் பண்ணும். ஓமானாலே கிருஷ்ணா உன்னை வந்து சேரும். எல்லா செயல்களும் கிருஷ்ணரை தான். வாட் எவர் யூ ஈட், வாட் எவர் யூ டூ, நீ பண்றது, செய்யறது, சாப்பிடுறது, உண்வது, பேசிக்கலி நாம் செய்யும் எல்லா செயல்களும் கிருஷ்ணரை செஞ்சா என்ன லாபம் எனக்கு? எனக்கு என்ன லாபம்? கிருஷ்ணார்ப்பணம் பண்றதுனால நமக்கு வந்து நிர்குணம் கிடைக்கும். ஒன்று வந்து நம்ம அதாவது அகர்மம் சொல்றீங்க இல்லையா, அந்த ஒரு நிலைக்கு நம்ம போயிடுவோம். அகர்மம், அதர்மம் இல்ல, அக்கர்மம். வெரி நைஸ். அக்கர்மா. எனக்கு குட் கிரெடிட்ஸ் வந்து சொர்க்கம் வேண்டாம், பேட் கிரெடிட்ஸ் பண்ணதால நரக்கமும் வேண்டாம், எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு நல்லதை தான் செய்வேன். கர்மானா நல்ல செயல்கள். அதுல ஒருவேளை தப்பு இருந்தா நான் எதுக்கு நரக்கலோகம் போவோம்? கிருஷ்ணார்ப்பணம் சொன்னா நான் எஸ்கேப் ஆயிடுவேன். அதுக்கு நான் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிட்டு 4 கொலை பண்ணிட்டு வந்துட்டு கிருஷ்ணார்ப்பணம் வஸ்து அண்ணா ஓகேயா? இல்ல அது விகர்மம். கரெக்ட், அது விகர்மா, அந்த கேட்டகரி. ஏன்னா அது கிருஷ்ணா அலோவ் பண்ணல. இது வந்து செய்யும் செயல்கள் ஆக்சிடென்ட்லா தப்பாச்சுன்னா அவர் டேக் கேர் பண்ணிப்பார். இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து பார்ஷியலா ஈக்குவலா? கிருஷ்ணர் வந்து எல்லாருக்கும் ஈக்குவல். ஆனா அவங்கவுங்க எண்ணத்தை பொறுத்து அவர் அதுக்கான பலன் கொடுப்பாரு. சோ கிருஷ்ணர் அதான் சொல்றாரு, நான் எல்லாருக்கும் ஈக்குவல்லா. சமோஹம் சர்வபூதேஷு நமே த்வேஷோசி நா பிரியஹ ய பக்தோசி. சோ நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஈக்குவல் தான். சமூகம் சர்வபூதேஷு, பூதேஷுனா மனிதர்கள் எல்லாருக்கும் ஈவன். நமே த்வேஷோசி நா பிரிய, துவேஷம்னா யார் மேலயும் எனக்கு இல்ல. அப்போ இப்போ சொன்னாங்களே மாதாஜி வெரி பியூட்டிஃபுல்லி, அவங்க மனசுனா பேசிக்கலி பக்தி. ஏ பஜந்தி து மா பக்தி மயி தேஷு சாப்பியகம். ஆனா என்னோட பக்தர் யாராயினும் படிங்க. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகின்றேன். ரைட், இதான் சொல்றாரு. சமோகம் சர்வபூதேஷு நமே துவேஷோசி நா பிரிய. எனக்கு எல்லாருமே ஈக்குவல், துவேஷம் எனக்கு இல்ல. ஆனா ஏ பஜந்தி தாம் பக்தா, அப்படி இருக்கிற அந்த டிவோட்டி என்ன பத்தி மயி தேஷு சாப்பியகம், அவன் என்னோட ஃப்ரெண்டு, நான் அவனுக்கும் ஃப்ரெண்டு. அப்படி இருக்கிற ஒரு பக்தர் தப்பு பண்ணா நீ வந்து அவனை பக்தராதான் நீ பாக்கணுமே தவிர நீ தப்பா எடுக்க கூடாது. அபிசேது ஜுராச்சாரையா பஜதாமா அனன்யபா க்ஷாதுரேவ சமந்தவ்யம் சம்யம் விவதி சோதிசஹ. டிரான்ஸ்லேஷன் எப்படி படிக்கிறாங்க மேடம், சூப்பரா படிக்கிறீங்க மேடம். மோசமான செயலை செய்வதாலும் அவன் பக்தி தொண்டில் பிறளாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ அவன் தப்பு பண்ணிட்டான் பாரு, இவ்வளவு மோசம் பாருங்க அப்படின்னு. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ என்ன வந்து இப்போ யாரோ ஒரு பயங்கரமான டிவோட்டியா பாக்குறீங்க, ரைட்? அவங்க வந்து அவங்க கையில வந்து ஒரு சிகரெட் பாக்குறீங்க. இதை நான் சாதுக்களை சொல்ல, பட் நிஜமான சாது இல்ல, ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ்ல ஏதோ தப்பு பண்ணாங்கன்னா அவங்கள வந்து நம்ம தப்பு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து கிருஷ்ணரோட ரெஸ்பான்சிபிலிட்டி. எப்படி அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணர் சொல்ல போறாரு, சிப்ரம் பவதி தர்மாத்மா சாஸ்வத் சாந்திர கச்சதி கௌந்தேயா பிரதி ஜானிதி நமோ பக்த பிரணஷ்யதி. டிரான்ஸ்லேஷன் அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகிறான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. சிப்ரம் பவதி தர்மாத்மா அப்படின்னா அப்படி இருக்கிறவன் தர்ம வழியில் வந்துடுவான். ஏன்னா அவரை கூட்டிட்டு போறாரு. சாந்தி கச்சத்தினா அவர் வந்து கச்சத்தினா ரீச் பண்ணுவாரு டெஸ்டினேஷன். கௌந்தேயா பிரதி ஜானேதி நமே பக்தா பிரணஷதி. கௌந்தேயா தைரியமா சொல்லு, என்னோட டிவோட்டி அழிய மாட்டா அப்படின்னு கௌந்தேயா சொல்றாரு. எதுக்கு கிருஷ்ணர் சொல்ல முடியாதா? அவருக்கு எதுக்கு அர்ஜுனா சொல்லணும்? கௌந்தேயானா யாரு ஃபர்ஸ்ட் அதை கேட்கணும். அர்ஜுனன். குந்தியின் மகனே கௌந்தேயா. கௌந்தேயா. சோ ஏன் சொல்றாரு, ஏன் அவர் சொல்ல மாட்டாரு? சாரி, இன்னைக்கு ஒரு 5 minutes எக்ஸ்ட்ரா எடுக்கிறேன். ஏன்னா கிருஷ்ணரோட நெருக்கமா இருக்கிறது அர்ஜுனர். சோ அவர் சொல்லும் பொழுது அது இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் இருக்கும்ன்றதுனால. அதெல்லாம் இல்ல, நான் கிருஷ்ணர் சொன்னாலே நான் புரிஞ்சுப்பேன் மாதாஜி. எனக்கு அர்ஜுனர் எல்லாம் சொல்லணும்னு இல்ல, நான் வந்து ஐ ப்ரிஃபர் கிருஷ்ணா.
பட் நீங்க இத சொல்லியிருக்கீங்க. ஏதோ ஒரு சாப்டர் ஏதோ ஒரு அத்தியாயத்த போது இத பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. அதான். சோ அதனால தான் நான் கேக்குறேன். எனக்கு கிருஷ்ணர் சொன்னாலே எனக்கு ஓகே. நீ எதுக்கு அர்ஜுனர் சொல்லணும்? ஏன்னா கிருஷ்ணர் வந்து அவர் வார்த்தையை விட அவரோட டிவோட்டியோட வார்த்தையை மெயின்டைன் பண்ணுவாரு. அவர் கவுந்தையா நீ கேரண்டி கொடு. இப்ப நம்ம சொல்லுவோம் இல்ல, பேங்க்ல எல்லாம் வந்து என்னன்னா, நான் வந்து லோன் கொடுக்குறேன், ஆனா கேரண்டி நீ கொடு. நீ லோன் எடுக்கலாம், ஆனா எனக்கு எதுக்கு? அவங்க எனக்கு டபுள் பண்ற மாதிரி, டெஸ்டிமனி மாதிரி. நம்ம வந்து நான் நல்லா சொல்லி கொடுப்பேன்றதை விட இவங்க வந்து நல்லா சொல்லி கொடுப்பாங்கன்றது இன்னும் பெட்டர். இப்ப வந்து கிருஷ்ணருக்கு அர்ஜுனர் கேரண்டி கொடுக்கல, ஆனா அர்ஜுனர் வார்த்தையில இந்த கேரண்டி வந்தா கிருஷ்ணர் அர்ஜுனரோட வார்த்தையை காக்கிறதுக்கோசமாவது இந்த வார்த்தையை மெயின்டைன் பண்ணுவார். புரிஞ்சதா? கிருஷ்ணராவது வாக்கு தவறுவாரு, ஆனா கிருஷ்ணரோட பக்தரோட வாக்கு கிருஷ்ணர் தவறவே மாட்டாராம். அதனால அர்ஜுனா நீ சொல்லுன்றாரு. ஏன்னா அர்ஜுனர் சொன்னா அவ்வளவுதான், பிரிண்டட் காஸ்டட் இன் சொல்லுவோம் இல்ல, காஸ்டட் இன் ஸ்டோன், அந்த மாதிரி கல்லால் சிற்பிக்கப்பட்டது இந்த வார்த்தைகள், அதை வந்து மாத்தவே முடியாது என்றதை தான் அவர் சொல்லியிருக்காரு. மாம்சி பார்த்தா ஹரே கிருஷ்ணா. கேட்டுச்சா? சைலண்ட் ஆயிட்டீங்க. கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. ஓகே, என்ன டைம் ஆச்சு? 4:08. Exact 5 minutes. Very, very sorry. Mami partha vipashritya yopi. Mami partha. அதுதானா ஸ்லோகா? நீங்க படிச்சிருங்க ஒருத்தர். ஹரே கிருஷ்ணா. மாமி பார்த்த வியபாஸ்ரித்ய ஏ அபி இஷ்யு பாபயோனயः ஸ்திரியோ வைஷ்யாஸ்ததா சூத்ராஸ் தே அபி யாந்தி பராம் கதிம். மகனே, வைசியர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். மாமி பார்த்தா விபாஸ்ரித்ய ஏபிஷு பாப யோனிய ஸ்ரீயோ வைஷ்யா ததா சூத்ரா தேபியாந்தி பராங்கத்தின். மாமி பார்த்தா விபாஷ பார்த்தா. ஓகே, இது வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய 2 லைன் என்ன, ஸ்ரீயோ இங்கதான் சண்டைலாம் வரும் இப்ப கொஞ்ச நேரத்துல. வைஷ்யா ததா சூத்ரா 4 ஆசிரமங்கள் இருக்கு. ஆசிரமத்துக்கு அப்புறம் வரலாம் 4 கேட்டகரி இருக்காங்க இல்லையா? அது என்னது? வர்ணாசிரமா. அதுல ஆசிரமம் விட்டுருங்க, வர்ணங்கள் சொல்லுங்க. பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ர. சோ பிராமணர்கள் அண்ட் சத்ரியாவை விட்டுட்டு இங்க மத்த 3 கேட்டகரி சொல்லியிருக்காங்க. சூத்ரா, வைஷ்யா, அதோட 2 கேட்டகரி விமன். எந்த கேட்டகரியா இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்க, அவர்கிட்ட அடக்கலம் எடுத்தா வரி பண்ணிக்காத அவர் வந்து என்ன பண்ணுவாரு, அவர் ஆப்வியஸ்லி வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம சுப்ரீம் டெஸ்டினேஷன் ரீச் ஆகலாம். விசா எடுத்தாதான் நம்ம வந்து USA ஆர் ஸ்காட்லாந்து போக முடியும். அந்த விசா எடுக்கிறதுக்கு நம்ம ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணணும், அதுக்கு அந்த லாங்குவேஜ் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். ஆனா கிருஷ்ணர் பக்திக்கு அதெல்லாம் தேவையில்லை. அதான் சொல்றாரு, எந்த கேட்டகரியா இருந்தாலும் வரலாம். இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் தோணும், ஏன் மாதாஜி எங்களெல்லாம் வந்து கிளப் பண்றீங்க அப்படின்னா, பிராமணர்களும் சத்ரியாக்களும் குருக்கள் போய் அவங்க அந்த ப்ராசஸ் ஃபாலோ பண்ணிருக்காங்க. வைஷ்யாக்கள் அவ்வளவு பெர்ஃபெக்ட் ப்ராசஸ். சூத்ராக்கள் சுத்தமா ப்ராசஸ் இல்ல, விமெனும் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணதில்லை. அதனால அவங்களுக்கு சான்ஸ் ஆஃப் தட் ஸ்கிரிப்சுரல் நாலேஜ் வந்து வெரி லோ. ஆனாலும் அவங்க வந்து என்ன வர்ற சான்ஸ் இருக்குன்னு சொல்லி கிருஷ்ணா டிக்ளேர் பண்றாரு. புரிஞ்சதா? கோபிகாஸ் கூட வந்து சரணடைந்ததுனாலதானே மாதாஜி வந்து கிருஷ்ணர்கிட்ட நெருக்க முடியும் பெண்கள். எக்ஸாக்ட்லி. ஏன்னா இந்த ஸ்லோகாவை நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க. அதனாலதான் மறுபடியும் நீங்க படிங்க அந்த ஸ்லோகாவா இல்ல வேற ஏதாவது ஸ்லோகா நான் எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாதுன்னு. மாமி பார்த்தா விபாஷித்யா அப்படின்னா என்ன, எல்லாருமே வந்து சரண்டர் அடைஞ்சிட்டாங்கன்னா அது ஒண்டிதான் அவர் பாக்குறாரே தவிர உன்னோட குவாலிபிகேஷன், நீ MBA-வா, மெடிசனா, இன்ஜினியரா, நீ பொண்ணா பையனா, இந்த காஸ்டா, அதெல்லாம் பார்க்க மாட்டாரு. ரொம்ப பெஸ்ட் ஸ்லோகா. மன்மனா பாவ மத் பக்தோ மத்யாஞ்சி மாம் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்தேவாம் ஆத்மா நாம் மத் பராயணக. அப்படின்னா என்ன, இது 2 தடவை வரும், கடைசிலயும் வரும், இப்பவும் வரும். படிங்க. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். ஹரே கிருஷ்ணா. அதனால என்ன சொல்ல வராங்க, என்னோட மனம் எப்பவுமே நீ என்ன பண்ணுவ, இப்படி இருந்தனா நீ எல்லாமே போக்கஸ் பண்ணனா, என் பக்தியால இருந்து என்னையே வந்து வழிபட்டு என்னோட செயலை செய்தனா அல்டிமேட்லி வில் கம் டு மீ. யாரா இருந்தாலும் வருவேன்னா எப்படி வருவேன், மன்மனா பாவ மத் பக்தோ மனசு, மத்யாஞ்சி மாம் நமஸ்குரு புத்தியை யூஸ் பண்ணி நீ அப்படியே நமஸ்காரம் செய். புத்தியான இன்டெலிஜென்ஸ் இல்ல, பக்தியோட பண்ணு. மாம் வைஷ்யசி யுக்தேவாம். யுக்தேவாம்னா எப்ப பாரும் பக்தி செஞ்சுட்டு இருந்தேன்னா ஆத்மானாம் சத் பிரியா, ரொம்ப லவ், ஐ லவ் யூ சோ மச் அப்படின்னு கிருஷ்ணா டிக்ளேர் பண்றாரு. சோ பேசிக்கலி இந்த சீக்ரெட் நாலேஜ் உனக்கு கொண்டுதான் சொல்லுவேன்.
ஏன்னா இது வந்து அவஜானந்தி மாமூடாக்கு புரியாது, மகாமானஸ்து மாம் பார்த்தவர்தான் முடியும். அதாவது பக்தி இருக்கிறவங்களுக்கு புரியும். அது யாரா இருந்தாலும் நான் ஈக்குவலா ட்ரீட் பண்ணேன், நான் பார்ஷியல் இல்ல. ஆனா என் மேல பிரியா இருக்கிறவனுக்கு நானும் ஃப்ரெண்ட்லி. அப்படி ஃப்ரெண்ட்லியா இருக்கச்சே அவன் தப்பு பண்ணானா நீ அவனை சாதுன்னு பாரு, ஏன்னா நான் அவனை கரெக்ட் பண்ணிப்பேன். அவன் அவனுக்கு அழிவே இல்லை, கேரண்டி கொடு அர்ஜுனா. ரைட்? அது பெண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவங்க என்னை வந்து அடையலாம். மனதோட பிரார்த்தனை செஞ்சா மை டெஸ்டினேஷன் அப்படின்னு கொடுக்குற பெஸ்ட் சாப்டர் இதுதான். மிடில் சாப்டர் 9 ஹாட் கேக் வாங்கல, 2 சாப்டர் பக்தி யோகால 9th சாப்டர் 18/2 9 தான் பதில இருக்கிற சாப்டர். மோஸ்ட் பெனிஃபிஷியல் சாப்டர். வாஞ்ச கல்பதருபியஸ்ட கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் ஜெய் நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. சாரி 10 minutes எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. எப்பவுமே எடுக்கூடாதுன்னு நினைப்பேன், லேட் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. அதனால பரவாயில்ல. மாதாஜி நல்லா இருந்துச்சு மாதாஜி. எங்களுக்கு எவ்வளவு நேரம் எடுத்தாலும் பரவாயில்ல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? நாங்க டைமே பாக்குறது இல்ல மாதாஜி, நீங்க சொல்லும் போது Very டைமே nice. தெரியும். ஹரே ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ஹரே எனக்கு ஒரு சந்தேகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் பவானி பேசுறேன். சொல்லுங்க மாதா. இப்ப நீங்க கிளாஸ் எடுக்கும்போது சொன்னீங்க, அந்த ஸ்லோகம் படிக்கும்போது திக்கி தான் நான் படிச்சேன் அப்படின்னு ஸ்டார்டிங்ல. இப்போ நீங்க ரொம்ப அழகா படிக்கிறீங்க, நீங்க படிக்கிறத கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. அப்போ உங்களை மாதிரி இப்போ நாங்க படிக்கணும்னா என்ன பண்ணணும் மாதாஜி? ஒண்ணுமே இல்ல, ரெகுலரா கிளாஸ் அட்டென்ட் பண்ணுங்க, அவ்வளவுதான். நாங்கெல்லாம் எப்படி ஸ்லோகம் கத்துக்கிட்டோம்னு கேளுங்க ரேவதி மாதாஜி கிட்ட. இப்ப வந்து ஆக்சுவலா ஒரு மெயின் ரீசன் வந்து எனக்கு ஸ்லோகா கிருஷ்ணர் கொடுத்ததுக்கு ரீசன் வந்து நான் என்ன சொல்லுவேன்னா தமிழ் தான் சொல்லுவேன். ஏன் மாதாஜி தமிழ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்து என்னோட மதர் டங் தெலுங்கு. எனக்கு தமிழ் சரியா படிக்க வராது. சூப்பரா பேசுறீங்களே தமிழ். பேசுவேன். ஓகே, எழுத படிக்கதா ப்ராப்ளம். சோ பேசுறது கூட எப்படி வந்துச்சுன்னா ரேவதி மாதாஜி கிட்ட கேளுங்க. இவ்வளவு கேவலமா தமிழ் ஃபர்ஸ்ட் எல்லாம் பேசிட்டு இருந்தானா இப்பவும் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. திடீர்னு கேட்பேன், இந்த வார்த்தைக்கு எப்படின்னு. சோ மெயினா தமிழ் டிவோட்டிஸ் இவங்க கனெக்ட் பண்றச்சு என்ன ஆச்சுன்னா, எல்லாருமே அட்வான்ஸா, இதுல லாங்குவேஜ் ப்ராப்ளம் இல்ல, பட் நிறைய பேருக்கு வந்து சான்ஸ்கிரிட் தெரியும். இப்போ ஹிந்தியும் சான்ஸ்கிரிட்டும் க்ளோஸா இருக்கிறதால அவங்க கொஞ்சம் பிக்கப் வந்து ஃபாஸ்ட் ஆகும். நாங்கெல்லாம் ரொம்ப தட்டு திறமை. தெலுங்குவா இருந்தாலும் பரவாயில்ல, பட் நம்மளுக்கு அதுவும் கரெக்ட் இல்லையே. தெலுங்கு அவங்களுக்கும் ஸ்பீடு, ஏன்னா அந்த வார்த்தைகள் ரொம்ப காமனா இருக்கும். நம்ம அங்கேயும் நம்மளுக்கு டான்ஸ். சோ அதனால நாங்கெல்லாம் வந்து காலையில ஐ திங்க் வி ஸ்டார்ட் early 5:30க்கு ஒரு ஷார்ட் பாகவதம் இருக்கு. 6 to 6:30 நான் சைத்தன்யா சரிதாமிர்தம் எடுப்பேன். அதுக்கு 10 நிமிஷம் முன்னாடியும் அதுக்கு 5 நிமிஷம் அப்புறமும் நான் விடமாட்டேன். ஸ்லோகம் வந்து பிராக்டிஸ் பண்றது, நாங்க உட்காந்து பண்ணிட்டு அப்படியே பிராக்டிஸ் ஆயிட்டு அப்படிதான் இவங்க எல்லாருமே சொல்றாங்க ஸ்லோகாஸ். சோ ஆக்சுவலா சொன்னோம்னா, இப்போ நீங்க பாத்தீங்க இல்லையா, அனன்ய சிந்தையந்தோ மாம் ஏஜனா பரிபாஷத்தே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வகாமியாம். எங்களுக்கு இல்லாத ஒரு ஸ்லோகாவை கிருஷ்ணர் கொடுத்துட்டாரு. எங்களுக்கு இருக்கிற வாட் எவர் மெமரியை கிருஷ்ணர் அப்படியே ப்ரிசர்வ் பண்றாரு. இது வந்து நான் ஆன் பிஹாஃப் ஆஃப் த என்டையர் தமிழ் டீம், ஐ திங்க் ரேவதி மாதாஜி வில் ஆல்சோ வவுச். ஏன்னா அவங்களும் என்னோட அப்படியே டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. மாதாஜி இல்ல, சைலண்ட் ஆயிட்டாங்க, என்னன்னு தெரியல. நான் கேட்டுட்டு இருக்கேன் நீங்க சொல்றது. ஆமா மாதாஜி. அவங்களுமே ரேவதி மாதாஜியுமே பாடுற மாதிரியே படிப்பாங்க, ரொம்ப அழகா இருக்கும். அவங்க நீங்க படிக்கும் போது வெக்கமா இருக்கும். ஆக்சுவலி ரொம்ப நல்லா படிக்கிறீங்க நீங்க எல்லாரும். நீங்க என்னோட ஃபர்ஸ்ட் டே வீடியோ பாத்தீங்கன்னா ரேவதி மாதாஜி தான் சாட்சி. என்னோட ஃபர்ஸ்ட் டே வீடியோ எல்லாம் பாத்துருப்பாங்க. அவங்க எல்லாம் இனிஷியல் பேட்ச். நாங்க அவ்வளவுதான். ஏன் மாதாஜி நீங்க வந்தீங்க கிளாஸ்க்குன்னு கேட்காத குறை அந்த கேட்கல. இவங்க எல்லாம் கேட்காததாலதான் நாங்க இங்க இருக்கோம். இத்தனைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து தாரணேஸ்வரி மேம் தமிழ் லீட் டீச்சர், அவங்களுக்கு அட்மினா நான் சேர்ந்து அவங்கதான் கிளாஸ் எடுக்கிறச்சு. அவங்களும் தெலுங்கு. அப்போ வி ஹேட் அ கவுண்டர். ஒருத்தங்க சொன்னாங்க, ஏங்க நீங்க இந்த மாதிரி தமிழ் பேசி ஏங்க எடுக்கிறீங்க கிளாஸ், அதுவும் தமிழ்ல அப்படின்னு. அவங்க ஒருத்தங்க தான் கேட்டாங்க, தமிழ் ப்ரொஃபஸர் நினைக்கிறேன். அப்போ வந்து அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. அப்போ நான் தான் சொன்னேன், தயவு செஞ்சு நீங்க பகவத்கீதா கத்துக்கிட்டு இந்த சைட் வந்தீங்கன்னா நாங்க அப்படியே தெலுங்குக்கு ஓடி போயிடுவோம் சொன்னமே தவிர, அதுக்கப்புறம் அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஆனா இவங்க யாருமே எங்களை போக விடல. நான் போவேன் எப்பாவது தெலுங்குக்கு போயிட்டு சொல்லிட்டு மறுபடியும் வந்துடுறது. ஆனா அதோட ஐக்கியம் ஆயிட்டேன். அதனால இங்கிலீஷ்ல ஒரு கால், ஆனா மேஜர் கால் தமிழ்ல தான் உட்காந்து வச்சிருக்கேன். அதனால ஐ திங்க் மோஸ்ட் கிளாஸஸ் எங்களுக்காக. கிருஷ்ணர் வந்து என்ன தமிழ்லயே பேச மாட்டேன். நான் தமிழ்ல சின்ன குழந்தையா இருக்கச்சே நான் திக்குவாயின்னு சொல்லிட்டாங்க. நான் 7 வயசு இருக்கச்சே
அதனால 7 வயசுல திக்குவாயனா நான் நினைச்சேன் தமிழ் பேசினா நான் திக்குவாய் ஆயிடுவேன்னு. அந்த 7 வயசுல நினைச்சா பரவாயில்ல. அது எல்லா வயசுலயும் அப்படியே தாட் வந்ததால நான் தமிழ்ல ரொம்ப பேசுறதுக்கே ரொம்ப ஹெசிடேட் பண்ணுவேன். அதான் கிருஷ்ணர் சொல்வார்ல, எது இல்லையோ அது இழுத்துருவாருன்னு. அதனால தமிழ்ல பேசவே மாட்டேன்னா நீ கிளாஸே எடுத்தாங்கன்னு கொண்டு வந்து தமிழ்ல உட்கார வச்சுட்டாரு. அப்படிதான் ஆரம்பிச்சது என்னோட ஜேர்னி. ஹரே கிருஷ்ணா. சோ அதனால நீங்க எல்லாம் ஜாயின் பண்ணுங்க. மார்னிங் எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா இதுல அங்க ரியலைசேஷன்ஸ், கூத்தடிக்கிறது, அங்க வந்து டிஃப்ரெண்ட் பிளாட்ஃபார்ம்ல பீப்புள் பாப்பீங்க. பிரச்சனையோட இருக்கிறவங்க, பிரச்சனை இல்லாம இருக்கிறவங்க, சின்ன பசங்க, வயதானவங்க, ஒரே மிக்ஸ்டு கல்ச்சர், வெரி யங் ஹார்ட்டட், என்டர்பிரைசிங். அதுல ரேவதி மாதாஜி இஸ் ஒன். கிளாஸ் டீச்சரா இருக்கிறதால இல்ல, பட் எங்களோட ஆல் ஃபேவரட். என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் எப்பவுமே கிரிப் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது வந்து எந்த வயதானாலும் அந்த ரெஸ்பெக்ட் ஃபார்மை வந்து அவங்க மிஸ் பண்ணதே இல்லை. சோ இந்த விஷயத்துல எல்லாம் பார்த்தா எந்த லெவலுக்கு போனாலும் அப்படியே ஹம்புலா இருக்கிற இந்த மாதிரி எப்படி கத்துக்கலாம்ன்றதெல்லாம் நம்ம மார்னிங் வந்தீங்கன்னா நிறைய அரட்டை அடிக்கலாம். இங்க வந்து கிளாஸ் நிச்சயமாவே ரேவதி மாதாஜி வந்து ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த்தா இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அவங்களுடைய இது. ஆமா, நேர்ல கூட அப்படிதான், நான் நேர்ல பாத்திருக்கேன். சோ அந்த விஷயத்துல ரொம்ப ரொம்ப அதாவது எங்க அம்மா எல்லாம் இல்லாம நான் டிராவல் பண்ணேன்னா அவ்வளவுதான். ரேவதி மாதாஜிக்கு டிம்கி கொடுக்கவே முடியாது. சாப்பாடெல்லாம் எப்படியாவது வந்து என் வாயில சேர்ந்துடும். ஒண்ணுமே இல்லைன்னா வாயில எனக்கோசரம் சொல்லிட்டு அந்த பிளேட்டை அட்லீஸ்ட் என் வாய்க்குள்ள வச்சு முடிச்சு விட்டுருவாங்க. ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி, கிளாஸ் ரொம்ப வந்து ஸ்வீட்டா இருந்தது. ரொம்ப தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி. நான் லீவ் பண்ணிக்கிறேன் மாதாஜி. தேங்க்யூ சோ மச். நானும் கிளம்புறேன். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். மீண்டும் நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வீக் இல்ல, சாரி, நாளைக்கு மீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. பிளேலிஸ்ட் ஆட் பண்ணுங்க. ஒரே ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே